ஆரம்பிச்சு இப்போ நம்ம செஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ஓகே, யாரு வாசிக்கிறீங்க? ஸ்லோகம் 33.30. பிரபுஜி, மாதாஜி யாராவது படிக்கிறீங்களா? ஓகே மாதாஜி, நான் படிக்கிறேன் மாதாஜி. ஓகே படிங்க பிரபு. பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. மயி சர்வாணி கர்மாணி சந்யஸ்யாத்யாத்மசேதசா நிராஷீர் நிர்மமோ பூத்வா யுத்யஸ்வ விகதச்வரக. எனவே அர்ஜுனா, என்னை பற்றிய முழு அறிவுடன் உனது எல்லா செயல்களையும் எனக்கு அர்ப்பணித்து பலனில் ஆசைகளின்றி உரிமை உணர்வையும் மனத்தளர்ச்சியையும் கைவிட்டு போரிடுவாயாக. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ. ஸோ எனவே அர்ஜுனா, என்னை பற்றிய முழு அறிவுடன் உனது எல்லா செயல்களையும் எனக்கு அர்ப்பணித்து பலனில் ஆசைகளின்றி உரிமை உணர்வையும் மனத்தளர்ச்சியையும் கைவிட்டு போரிடுவாயாக. ஸோ இந்த ஸ்லோகம் பகவத்கீதாவுடைய கம்ப்ளீட் பர்பஸ், என்ன குறிக்கோள், என்ன கோல், பகவத்கீதைனால என்ன அடைய முடியும் அப்படின்றது ரொம்ப கிளியரா சொல்லுது. என்ன சொல்றாரு கிருஷ்ணர் இதுல? தட் இஸ் எல்லாரும் ஒருவர் அந்த we have to be fully கிருஷ்ணா கான்ஸ், கிருஷ்ண உணர்வோட இருக்கும். இப்போ கிருஷ்ண உணர்வோட நம்மளுடைய செயல்கள் எல்லாம் நாம் செய்தோம் என்றால் எப்படி செய்யணும்? கிருஷ்ணரில் ஃபெய்த் வைத்து இல்லையா, முழு ஸ்ரத்தையோட இருக்கும். கிருஷ்ணருள் ஃபுல் நம்பிக்கை, முழு நம்பிக்கையும் கிருஷ்ணருள் வைத்து கிருஷ்ணருக்காகவே எல்லா செயல்களும் செய்து பலனை நோக்காமல் செய்ய வேண்டும். இது ஸ்ட்ரிக்டா செய்யணும். சொல்லுவாங்க இல்லையா, மிலிட்டரி டிசிப்ளின் அப்படின்ட்டு. அதான் பிரபுபாதர் பர்பட்ல போட்டிருக்கார். தட் இஸ் யூ ஹாவ் டு பிகம் ஃபுல்லி கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் அப்படின்ட்டு கிளியரா சொல்ல. கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல இருந்து உன்னுடைய யூ ஹாவ் டு டிஸ்சார்ஜ் டியூட்டிஸ் அப்படின்ட்டு செயல்கள் எல்லாம் கிருஷ்ணா கான்சியஸ்ல கிருஷ்ண உணர்வுடன் இருக்க வேண்டும் அப்படின்ட்டு சொல்றேன். ஸோ கிருஷ்ண உணர்வுன்னு சொல்லும்போது என்னெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா அதுல எந்த பற்றுதலும் இருக்காது. ஒண்ணு. அப்புறம் ரெண்டாவது அது பலனை நோக்கி செயல் மனம். இந்த பலனை கிருஷ்ணருக்கு அர்ப்பணிச்சிருக்கிறோம். ஸோ அப்படி அப்போ அந்த நிலையை நம்ம எழுதி விடுவோம். அப்படி இருக்கும்போது இப்போ மனசுல தோணும், கிருஷ்ணருக்கு அர்ப்பணித்து கிருஷ்ணருக்காக செய்து பலனை எதிர்பார்க்காம செய்வோம். அந்த மாதிரி நிலை வரும்போது நமக்கு நமக்கு கிளியரா புரியுது. தட் இஸ் நம்ம டோட்டல் டிபெண்டன்ஸ் ஆன் கிருஷ்ணா ஆயிடுது. நம்ம வீட்டில் இந்த எக்ஸாம்பிள் முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஒரு குழந்தை இருக்கு, குழந்தை எடுத்து விளையாடுறோம், அப்படியே தூக்கி போட்டு விளையாடும் போது குழந்தை சிரிக்குது இல்லையா, பயப்படுறது இல்லை. காரணம் என்ன? அதற்கு தெரியும் அதோடைய பேரண்ட்ஸ் யார் தூக்கி போட்டு, அப்பா அம்மா யாரை அவங்க அதை சேஃபா எடுத்துக்குவாங்கன்னு தெரியும். ஸோ அந்த மாதிரி முழு நம்பிக்கையோட இல்லையா, ஃபுல் கான்ஃபிடென்ஸோட ஃபுல் ஃபெய்த்தோட செய்கிறாங்க. ஸோ அது ஃபுல் டிபெண்டன்ஸோட கிருஷ்ணா இல்லையா. ஸோ நமக்கு தெரியும் கிருஷ்ணர் இப்போ நம்ம எல்லாம் இந்த பிரபஞ்சத்தை தோன்றினாலும் நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் என்ன? கிருஷ்ணரோட தான். ஸோ கிருஷ்ணர் தான் நமக்கு எல்லாம் தந்தை இல்லையா, அது அவரே சொல்லியிருக்காரு பகவத்கீதையில். அது படிக்க போறோம் நம்ம. ஸோ நம்ம கிருஷ்ணரை சென்றடைய வேண்டும், அதுதான் நம்மளுடைய குறிக்கோளும். ஸோ நம் தந்தையிடம் நம்ம இந்த மகன் போய் சேர வேண்டும், இல்லை தந்தையுடன் அவருடைய குழந்தைகள் சென்று சேர்ந்து அடையும் போது, நல்ல விதத்தில் செல்லும் போது அவர்கள் சந்தோஷப்படுகிறார். எப்படி? இப்போ நமக்கு நம்ம இப்போ குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகுது, ஸ்கூலுக்கு போயிட்டு நல்ல மார்க் வாங்கிட்டு வராங்க, இல்லை ஏதாச்சும் அச்சீவ்மெண்ட் வரும்போது அந்த இவங்க எப்படி ஹாப்பியா இருப்பாங்க இல்லையா, பேரண்ட்ஸ். அதே மாதிரி தான்
தட் இஸ் நல்ல விதத்தில், தட் இஸ் நல்ல கிருஷ்ண உணர்வுடன் நல்ல காரியங்கள் செய்யும்போது கிருஷ்ணர் சந்தோஷப்படுகிறார். அதனாலதான் கிருஷ்ணர் வந்து இந்த குழந்தையை, தட் இஸ் நம்ம தான் குழந்தை கிருஷ்ணனுக்கு, நம்மளை கைவிடாமல் நம்மளை காப்பாற்றுகின்றார். குழந்தைக்கும் அந்த உணர்வு இருக்க வேண்டும். ஸோ இது எப்ப தெரியும்? நம்ம வந்து கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இருக்கும்போது. அது இல்லாமல் நம்ம பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டு கம்ப்ளீட்டா புலனின்பத்திற்கு வேண்டி நம்ம செய்து கொண்டு எல்லாம் நான் தான் அப்படின்ட்டு அந்த அகந்தையோட செய்யும்போது என்ன ஆகுது? கண்டிப்பாக அந்த நிலை ஏற்படாது இல்லையா? அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் வந்து கட்டுண்டு செயல்படாது. ஸோ என்ன இந்த பிறப்பு இறப்பு என்ற இதிலிருந்து விடுபடவும் முடியாது அவர்களுக்கு. ஸோ யார் இந்த உயிர்வாழிகள் மனதில் எப்போ என்ன வச்சிருக்கணும்னா, தட் இஸ் கிருஷ்ணருக்கு சபார்டினேட் அவர்கள் அப்படின்னு நினைச்சிருக்கணும். தட் இஸ் கிருஷ்ணா இஸ் சுப்பீரியர் அண்ட் வி ஆர் ஆல் சர்வீட்டர்ஸ் ஆஃப் கிருஷ்ணா. கிருஷ்ணருக்கு சேவை செய்வர்கள் நம்ம. வி ஆர் ஆல் எட்டர்னல் சர்வீட்டர்ஸ். எட்டர்னல்னா எப்பொழுதும் நம்ம வந்து கிருஷ்ணனோட சேவகர்கள் தான். நம்ம வந்து கோலோக வந்து அவன் சென்றால் கூட அங்கேயே என்ன பண்ணும்? கிருஷ்ணருக்கு நம்ம பணிவுடை செய்வோம். அதுலதான் நம்ம சந்தோஷம் போடும். அதை விட்டுட்டு நான் அப்படின்னு அந்த அகந்தையில இருந்தோம்னா கிடையாது. நம்ம இங்கே இந்த கட்டுந்தொழுவத்தில் இருக்க வேண்டியதுதான். கிடைக்குன்னு கூட நமக்கு தெரியாது. ஸோ அது கஷ்டப்பட வேண்டியதுதான் நமக்கு. ஸோ இந்த இதை நம்ம எல்லா உயிர்வாழிகள் புரிஞ்சிக்க வேண்டிய நிலையில இருக்கோம் நம்ம. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? நம்ம கிருஷ்ணர் தான் வந்து எல்லா ஆத்மாக்களுக்கும் வந்து பெரிய ஆத்மா. அதான் நம்ம சொல்லுவோம் இல்லையா? அவர் தான் பரமாத்மா அப்படின்னு சொல்லிட்டோம் இல்லையா? உத்தமர் இல்லையா? புருஷோத்தமர்னு சொல்றோம் நம்ம. ஏன்னா அவரு தான் வந்து இஸ் த டாப் மோஸ்ட். அதுல அவரிலிருந்து தான் நம்ம எல்லாம் தோன்றி இருக்கோம். அவர் தான் நமக்கு வந்து எல்லாம் வழிகாட்டுறாரு எல்லாம். ஸோ அந்த உணர்வு நமக்கு வர வேண்டும். கிருஷ்ணர் வந்து நமக்கு நமக்கு தெரியும், நம்மளுக்குள்ளேயே வந்து கிருஷ்ணர் வந்து பரமாத்மா இருந்து நமக்கு அது செய்யணும் இது செய்யணும் எல்லாம் செய்யணும் வழிகாட்டுறாரு நமக்கு. ஆனா அந்த வழிகாட்டுறது வந்து நம்ம புரிந்து கொண்டு செய்யணும். ஆனா அதை விட்டு நம்ம வந்து நம்மளோட இந்த லிமிட்டட் இண்டிபெண்டன்ஸ்ல அது இந்த நல்ல வழி காட்டுறதை நம்ம செய்யாம நம்ம வந்து மாறி செய்தோம் என்றால் நமக்கு அதுல வந்து அது கிடைக்காது. அதனால நல்லது வர வேண்டும் என்றால் கிருஷ்ண உணர்வோடு கிருஷ்ணர் காட்டும் வழியில் செய்ய வேண்டும். யார் ஒருவர் கிருஷ்ணர் முழு டிபெண்டன்சினா அவர் தான் கிருஷ்ணர் தான் எல்லாம் என்று புரிந்து கொண்டு செல்கிறார்களோ அவர்கள் தான் வந்து ஆத்மச்சேசா அப்படின்றாங்க. இங்க எது இருக்கு இல்லையா? அத்தியா சந்நியாச அத்தியாத்ம சேதசா. அத்தியாத்ம சேதனா அதுதான் உயர்ந்த ஆத்மா அப்படின்ட்டு நமக்கு தெரியுது. மற்றவர்கள் எல்லாம் கிடையாது. இந்த புலன்பது இருக்கிறவர்கள் எல்லாம் வந்து கட்டுண்டவர்கள், அதுவும் நமக்கு தெரியும். அதே மாதிரி இதுல இன்னொரு நல்ல இம்பார்ட்டன்ட் இது போது நிராஷேர் அப்படின்னா என்ன? நிராஷீர் அப்படின்னா ஆக்டிங் அக்கார்டிங் டு த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஆஃப் த மாஸ்டர். நமக்கு எல்லாருக்குடைய மாஸ்டர் யாரு? கிருஷ்ணர். கிருஷ்ணருடைய இச்சைக்கு ஏற்ப அவருக்கு எது சந்தோஷம் கொடுக்குமோ அது பிரகாரம் நம்ம செய்ய வேண்டும் அப்படின்றதுதான் நிராசீர் அப்படின்னு சொல்றாங்க. நிராசீர் அப்படின்னு சொல்லும்போது நம்ம எல்லாம் வி ஆர் எட்டர்னல் சர்வீட்டர்ஸ் டு கிருஷ்ணா. எட்டர்னல் சர்வீட்டர்ஸ் டு த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். சர்வீட்டர்னா நித்திய சேவகர். எட்டர்னல் சர்வீட்டர் நித்திய சேவகர். அது நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இதுல நமக்கு என்ன தெரியும்? இந்த உலகத்தில் இருக்கிறது எல்லாம் வந்து யாருக்கு யாரு யாரு இதுக்கெல்லாம் உரிமையாளர்? யார் உரிமையாளர்? எல்லாவற்றும் உலகத்தில் எல்லாவற்றுக்கும் பகவான் உரிமையாளர் தான் யார்? பிரபுஜி. பகவான் பகவான். பகவான் கிருஷ்ணர். கிருஷ்ண. பகவான் கிருஷ்ணன் தான் உரிமை. ஆ. இது நம்ம வந்து கிளியரா தெரிஞ்சுக்கணும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஈசோபனிஷத் நீங்க படிச்சிருக்கீங்களா? நான் வந்து உங்களுக்கு அந்த இல்லைங்க ஸ்லோகம் ஷேர் பிரபுஜி. பண்றேன். ஓகே, நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். எல்லாருக்கும் தெரிய வேண்டிய நீங்க படிக்க போறீங்க. எப்படி ஈசோபனிஷத் வந்து நீங்க படிப்பீங்க. இருந்தாலும் வந்து இந்த ஸ்லோகம் ரொம்ப முக்கியமானது. ஈசோபனிஷத்துல ஃபர்ஸ்ட் அங்க வந்து ஸ்லோகம் சொல்ல விட மந்த்ரா அப்படின்னு. ஈசோபனிஷத் ஃபர்ஸ்ட் மந்த்ரா. ஈசாவசியம் இதம் சர்வம் யத்கிஞ்ச ஜகத்யாம் ஜகத் தேன சக்தேன புஞ்சீத
மாதுத கஷ்ய ஸ்வித்தனம் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுல என்ன அப்படின்னா, everything animate or inanimate that is within the universe is controlled and owned by the Lord. அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்க உயிருள்ளதும் சரி, உயிரற்றவையும் சரி, இந்த இந்த பிரபஞ்சத்தில் உள்ளதெல்லாம் வந்து யாரால? கிருஷ்ணரால, தட் இஸ் கடவுளால, அவை முழுமுதற் கடவுளால் அது கண்ட்ரோல் பண்ணப்படுகின்றன. அதே மாதிரி அதற்கு ஓனர், அதை யார் ஓன் பண்றா? அது கிருஷ்ணர் தான் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப முக்கியமான இது. ஈசாவசியம் இதம் சர்வம், everything animate or inanimate that within the universe is controlled and owned by the Lord. So அதனால என்ன? One should therefore accept only things that is necessary for himself. So அதனால தனக்கு என்னெல்லாம் தேவையோ அதை மட்டும்தான் வந்துட்டு அவர்கள் ஆசைப்பட வேண்டும், அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். விச் ஆர் செட் aside as கோட்டா. ஒருத்தருக்கு கோட்டா மாதிரி. இப்போ எனக்கு ஒரு கோட்டான்னா, நான் எனக்கு தேவை என்னுடைய வாழ்க்கைக்கு தேவையானதெல்லாம் கடவுள் கொடுத்துருக்க அந்த பிரபஞ்சத்துல, அதை மட்டும்தான் நான் ஆசைப்படணும், அது மட்டும்தான் எடுக்கணும். அதை விட்டுட்டு நான் எல்லாம் எனக்கு வந்து பேராசைப்படக்கூடாது. எனக்கு வந்து எல்லா செல்வமும் வேணும், அதே மாதிரி இந்த பார்க்குற எல்லா பெரிய பெரிய கார் எல்லாம் எனக்கு நான் ஓன் பண்ணணும், அதான் எல்லாருடைய அதிபதியா இருக்கணும், இந்த மாதிரிலாம் நினைக்கக்கூடாது. நமக்கு என்னன்னு நமக்கு என்னன்னு கொடுக்கப்பட்டுள்ளதோ, விதிக்கப்பட்டுள்ளதோ அது மட்டும்தான் நம்ம எடுக்கணும். அண்ட் ஒன் ஷுட் நாட் அக்செப்ட் அதர் திங். ஸோ நமக்கு அதை விட கூடுதல் கிடைத்தால் நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஏன்? அது அதோடைய ஓனர் யார் என்று நமக்கு நல்லாவே தெரியும். யாரு? நீங்க எல்லாம் சொன்ன மாதிரி கிருஷ்ணர். அது நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்துல வந்து இந்த உலகத்தில் இருக்கின்ற அத்தனைக்கும் அதிபதி கிருஷ்ணர். அவர் தான் வந்து எல்லாவற்றுக்கும் அவரு எல்லாவற்றுக்கும் உரிமையாளரும் அவர் தான் அப்படின்ட்டு நம்ம இந்த ஸ்லோகத்துல வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, எதை நம்ம மனசுல எப்பவும் வச்சுக்கணும்? பேராசைப்படக்கூடாது. நமக்கு பேராசைப்பட்டால் அதனால நம்ம என்னது, நம்மளுடைய திறனா இருக்கட்டும், நம்மளுடைய எண்ணங்களா இருக்கட்டும், எல்லாம் வந்து இந்த கட்டுண்ட நிலையில் தான் இருக்கும் அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ உரிமையாருது கிருஷ்ணர். உணர்வு எப்படி இருக்கு? கிருஷ்ண உணர்வுல இருக்கணும். அந்த மாதிரி இருந்தோம்னா நம்ம கிருஷ்ணரை திருப்திப்படுத்திக் கொண்டு கிருஷ்ண உணர்வில் இருக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுதான் நம்ம வந்து கிளியரா இந்த இதில் சொல்றாங்க. தட் இஸ் டெக்ஸ்ட். இந்த பகவத்கீதையோட பர்பஸ், அதோட கோல் என்ன? நமக்கு எல்லாம் நம்ம வந்து நம்மளுடைய எல்லா செயல்களும் கிருஷ்ணரில் சரணடைக்க வேண்டும். எப்படி? கிருஷ்ணரை பற்றி முழு அறிவுடன் அவர் தான் வந்து முழு முதற் கடவுள். we are all eternal servitors. அவர் தான் வந்து மாஸ்டர், நம்ம சர்வெண்ட் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ வித்தவுட் டிசையர்ஸ் ஃபார் ப்ராஃபிட் அப்படின்னா எந்த விட பலனும் கருதாமல். ஸோ எப்படி? அதே மாதிரி பலன் மட்டும் இல்லை, எந்த பொருளுக்கும் உரிமையும் கொள்ளாமல் நாம் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அது மட்டும் இல்லாமல் அப்படி எல்லாம் செய்யுது, அதெல்லாம் மனதில் கொண்டு அர்ஜுனர்கிட்ட என்ன சொல்றாரு? அர்ஜுனா, நீ வந்து பி ஃப்ரீ ஃப்ரம் லெத்தார்ஜி. லெத்தார்ஜினா தளர்வு, சோர்வு எல்லாம் இல்லாமல் போரிடுவாயாக அப்படின்னு கிளியரா வந்து சொல்றார். ஏன் போரிட விட இதுதான் அவருடைய காரியம். தட் இஸ் அர்ஜுனனுடைய கடமையை தான். ஸோ கிருஷ்ணரில் வந்து எல்லாம் அர்ப்பணித்து கொண்டு அந்த போரின் பலனையும் கருதாமல் எல்லாத்துக்கும் உரிமையாளர் கிருஷ்ணர் அப்படின்னு தெரிந்து கொண்டு போரிடு அப்படின்ட்டு சொல்றார். இந்த கேள்வி அர்ஜுன் யாருக்காக கேட்டிருக்காரு? நமக்காக. ஏன்னா அவரு வந்து அர்ஜுன் வந்து உயர்ந்த ஆத்மா. நமக்காக வந்து ஆமா. இதான் பாகவதம் படிக்கும்போது நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. தட் இஸ் இந்த மகாபாரதம், அத மாதிரி நம் புராணங்கள்லாம் எதுக்காக வந்து வியாசர் எழுதினாருன்னா, அது நம்மள இந்த கலிகாலத்துல இருக்கிறவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கட்டுண்ட நிலையில் இருக்கிறவங்க தான் முக்காவாசி பேர் இருக்க போறாங்க. அதே மாதிரி புரிதல் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். கெப்பாசிட்டி டு அண்டர்ஸ்டாண்ட். அதே மாதிரி நம்மளுடைய
இந்த இது இருக்கு இல்லையா, அட்டென்ஷன் ஸ்பேன் ரொம்ப வெளிவத்தில் இருக்கவங்களுக்கும் புரியறதுக்கு வேண்டிதான் இந்த புராணங்கள் வேதங்கள் எல்லாம் வந்து இருக்கு. வியாசர் எழுதியிருக்கார், நாம் கழித்திருக்கிறோம். ஓகே, அது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, சிறுவன் படிங்களேன். யார் हरे படிக்கிறா? कृष्ण प्लीज कवर படிங்க. बिटवीन ये मे मदम इदम नित्यम अनुतिष्ठन्ति मानवाः चरतावन्तो नश्यन्तो मुच्यते ते गर्भभिः யாரெல்லாம் okay. படிங்க படிங்க படிங்க. யாரெல்லாம் என்னுடைய இந்த அறிவுரைகளின்படி தங்களது கடமைகளை நிறைவேற்றுகிறார்களோ, யாரெல்லாம் இவற்றை பொறாமையுண்டு நம்பிக்கையுடன் பின்பற்றுகிறார்களோ, அவர்கள் பரநோக்கு செயல்களின் பந்தத்திலிருந்து விடுதலை அடைகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணன். என்ன பார்த்தோம்? யாரெல்லாம் என்னுடைய இந்த அறிவுரைகளின்படி தங்களது கடமைகளை நிறைவேற்றுகின்றார்களோ, யாரெல்லாம் இவற்றை பொறாமையின்றி நம்பிக்கையுடன் பின்பற்றுகிறார்களோ, அவர்கள் பலநோக்கு செயல்கள் பிணைப்பிலிருந்து விடுபடுகிறார்கள். இது யார் சொல்றா? கிருஷ்ணன் இல்லையா? சோ இதுல வந்து ஒரு நல்ல பொறாமையின்றி நம்பிக்கையுடன் என்றார். என்ன அது அர்த்தம்? பொறாமையின்றி நம்பிக்கையுடன் பின்பற்றுகிறாரோ அப்படின்றார் கிருஷ்ணர். அப்படின்னா பொறாமை எப்படி வருது? கிருஷ்ணன் எப்படி பொறாமைப்படுறோம் நம்ம? சொல்லுங்க பார்க்கலாம். கிருஷ்ணன் மேல நமக்கு எப்படி பொறாமை வருது? நமக்கு பொறாம வராது பிரபுஜி அவர் மேல. கண்டிப்பாவா? பிரபுஜி நமக்கு ஈக்குவலா யார் இருக்கிறாங்களோ அவங்க மேலதான் பிரபுஜி நம்ம பொறாம வச்சுக்கோம். ஆமா, அவர்கிட்ட சொல்லுங்க பிரபு. இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட். நமக்கு ஈக்குவலா இருக்கிறவங்க மேல பொறாம வரலாம், நம்ம மேல இருக்கிறவங்களும் நம்மளோட எந்த ஆளு மேலேயும் பொறாம இருக்கும்ல. இப்போ அவர்கிட்ட அது இருக்கு எனக்கு இல்லையே அப்படின்னு கூட பொறாம வரலாம் இல்லையா? அப்படியும் வரலாம் இல்லையா? வேற ஏதாச்சும் தாட்ஸ் இருக்கா? பொறாமை இன்றி நம்பிக்கையுடன் அப்படின்றாங்க இல்ல, அது வேற தாட்ஸ். கோபம் வருது இல்லையா? கோபம் வருது, அசிங்கமா திட்டணும் போல வருது. சோ இதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு சொல்லும்போது என்ன அப்படின்னா, நம்ம வந்து கிருஷ்ணரை இன்னும் நம்ம மனசுல அவர்னால அவர் தான் நம்ம பார்த்து இது வரைக்கும் நம்ம இது கூட பார்த்து ஈசோப் கூட படிச்சு பார்த்தோம். இப்போ படிச்சோம். அது எல்லாத்துக்கும் எல்லா காரியங்களுக்கும் காரணம் அவர்தான். அவர்தான் வந்து முழுமுதற் கடவுள். அவர்தான் நமக்கு எல்லாம் வந்து இருக்கிற தந்தை. நம்ம எல்லாம் அவரோட விண்ணப்பம். இதெல்லாம் நமக்கு தெரிந்திருந்தும் கூட நம்ம என்ன பண்றோம்? நமது ஜீவாத்மா நமக்கு வந்து முத இங்கே வந்திருக்கோம். பிரபஞ்சத்துல ஏன் தோன்றினோம் உயிர் கிருஷ்ணர் எங்கே அமைச்சு வச்சிருக்காரு அப்படின்னா, நம்ம இந்த மெயின் காரணம் தான் என்பி. ஏன்னா கிருஷ்ணர் எப்படி வந்து அவர் வந்து இந்த எல்லா ஒப்புலன்சஸ் இல்ல எல்லா ஐஸ்வர்யங்கள் இருக்கு. சோ நம்ம மனசுல வந்து ஒரு நமக்கு அந்த மாதிரி இருந்தா எப்படி அப்படின்ட்டு அந்த மனசுல பொழுது அதை அனுபவிக்கிறது நமக்கு அமைச்சிருக்காங்க. எதையும் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு இது கொடுக்கிறார். ஏன்னா ஒரு லிமிட்டட் சாய்ஸ் கொடுக்கிறார். சோ அந்த சாய்ஸ்ல நமக்கு என்ன ஆகுது? நமக்குள்ள இருக்கிறத பரமாத்மா சொல்லுது, மோகன்தாஸ் நீ வந்து நினைக்கிறது வந்து தப்பு. எல்லாம் வந்து நான் இப்ப எல்லாத்தையும் என்ன நம்பு, நான் வந்து உனக்கு நல்ல வழி காட்டுறேன். நீ இந்த உனக்கு விதிக்கப்பட்டுள்ள கடமை இது, நீ அது செய்ய, அது செவன செய்ய, நீ நம்பு அப்படின்னு. ஆனா நம்ம மனசு என்ன பண்ணுது? எப்படி? நான் எப்பாச்சும் கிருஷ்ணரை பார்த்துருக்கேனா? கிருஷ்ணர் வந்து பார்த்துருந்து கிருஷ்ணர் இங்க இருந்தானே எல்லாம் நல்லா தானே இருக்கணும், ஏன் வந்து இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கணும் இல்லையா? எனக்கு வந்து போதுமான அளவுக்கு செல்வம் கிடையாது,
சிலவங்க சொல்லுவாங்க எனக்கு நல்ல மனைவி கிடையாது, நல்ல குழந்தைங்களுக்கு நல்ல குடும்பம் கிடையாது அப்படின்னு, எனக்கு நல்ல வேலை கிடையாது. இப்படி இருக்கும்போது என்ன அப்படின்னு நம்ம மனசு அப்படியே தெரியும். ஏன்னா மனசு ஆதிக்கம் செலுத்துது. ஸோ மனசுல நம்பிக்கை கிடையாது கிருஷ்ணர் மேல. முழு நம்பிக்கை முதல்ல வரவழைக்கணும் நம்ம. அந்த நம்பிக்கை வரும்போது என்ன ஆகுதுன்னா, கிருஷ்ணர் இந்த பொறாமை சொல்றோம் இல்லையா, பொறாமைன்னு சொல்லும்போது தான், நான், இந்த உடல், உடல் தான் நான் வருது. அப்ப அதனாலதான் நமக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாம் வருது. நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, சம இல்லையா, இந்த நம்ம வந்து இந்த சுக துக்கம் ரெண்டுக்கும் நம்ம ஈக்குவலா இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. வெப்பம் தண்ணீர் இதெல்லாம் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்லோகங்கள்ல பார்த்துருக்கோம். நம்ம எப்போ சம மனதோட இருக்கணும். சுகம் வந்தாலும் சரி, நமக்கு துக்கம் வந்தாலும் சரி, நம்ம வந்து சம மனதோட இருக்கணும். அப்பதான் நம்ம வந்து கிருஷ்ண உணர்வுல பக்தியில முன்னேறோம்னு அர்த்தம். இன்னொன்னு சரி, நம்ம 9.22 படிக்கும் போது எல்லாம் தெரியும். தட் இஸ் வந்து கிருஷ்ணர் வந்து இந்த பக்தியை எப்படி நம்ம டெஸ்ட் பண்ணுவார்னா, நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் எடுத்துக்குவார். அதனாலதான் வந்து நமக்கு நிறைய வாட்டி நம்ம பிரபுஜி சொன்ன கோபம் வருது இதெல்லாம் சொல்றது காரணம் என்னன்னா, கிருஷ்ணர் மேல இவ்வளவு பற்று வச்சுட்டு எனக்கு எல்லாம் போகுது ஏன் அப்படின்னு தோணும் இல்லையா. அதான் அவர் வந்து ஹீஸ் டெஸ்டிங். தட் இஸ் நம்ம ஒரு பக்தியில வந்து முன்னேறும் போது கிருஷ்ணர் வந்து நம்ம கிட்ட இருந்தெல்லாம் எடுப்பார். நம்ம எடுக்கும்போது தான் கிருஷ்ணர் மேல நமக்கு உணர்வு வரும். நம்ம அந்த கிருஷ்ண மேல உணர்வு இருந்ததுன்னா நம்ம பக்தி தொண்டு இன்னும் தீவிரமா செய்வோம் நம்ம. ஆனா அதை விட்டு நம்ம வந்து கிருஷ்ணர் மேல அந்த டைம்ல நம்பிக்கையை விட்டு விட்டோம் என்று வச்சுக்கோங்க, நம்ம வீண்டும் என்ன ஆகும்னா நம்ம பல நோக்கு செயல்களில் ஈடுபட ஆரம்பிச்சு விட்டுருவோம். அது அப்படின்னா நம்ம கிருஷ்ணர் நம்பிக்கை இல்லை, அந்த மாதிரி ஆயிடும். ஸோ இதோட மெயின் எசன்ஸ் என்னன்னா, வி ஹாவ் டு அண்டர்ஸ்டாண்ட் அவர் பொசிஷன். வி ஆர் எட்டர்னல் சர்வீட்டர்ஸ். நம்ம அப்போ போன ஸ்லோகத்துல சொன்ன மாதிரி நம்ம வந்து நித்திய சேவகர்கள் கிருஷ்ணரோட. ஸோ அதனால கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல கிருஷ்ணர் வந்து எட்டர்னல், அது நமக்கு வந்து கிளியரா புரிஞ்சுக்கணும் நம்ம. ஏன்னா அதில நமக்கு அந்த டவுட் வந்து வச்சுக்கோங்க. நம்ம அந்த பக்தி ஸ்டேஜஸ் பார்த்தோம் இல்லையா, 9 பக்தி ஸ்டேஜஸ், ஸ்ரத்தா, சாது சங்கா, பஜன, கிரியா, இல்ல அது ஞாபகம் இருக்கா, அனார்த்த நிவர்த்தி, நிஷ்டா, அது ஞாபகம் இருக்கா எல்லாருக்கும். ஸோ அந்த பக்தி ஸ்டேஜில் ப்ரோக்ரஸ் பண்ணும்போது இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் தாண்டாம இருக்கோம் நம்ம. அப்படி இருக்கும்போது நம்ம என்னதான் நம்ம ஒரு டிவோட்டின்னு சொன்னாலும் நம்ம மனசுல நம்ம ப்ரோக்ரஸ் ஆனது பத்தாது அப்படின்ட்டு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். நம்ம கனிஷ்ட அதிகாரியில ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம எடுத்து வைக்கலன்னா சரியா அப்படின்ட்டு நம்ம நினைக்கணும். ஸோ யார் ஒருவன் இதை புரிந்து கொண்டு கிருஷ்ணர் வந்து இஸ் எட்டர்னல். ஸோ கிருஷ்ணா கான்சியஸ்னஸும் இது எட்டர்னல், அது நிரந்தரமானது. அது வந்து அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க வந்து கடவுள் மேல ஒரு காலம் பொறாமைப்பட மாட்டார்கள். பொறாமை அப்படின்னா நான் என்ற அந்த அகந்தை நம்மளுக்குள்ள வராது. யாரு நான் இப்போ வேலை செய்யறேன், அந்த வேலை நல்லா இருக்கு அப்படின்னு நல்லபடியா செய்யறேன் நானு, எனக்கு அதனால பெருமை வேணும் அப்படின்னு நான் நினைக்கிறது வந்து பார்க்கும்போது என்னதுன்னா என்வி தான். அது நான் அப்படின்னு அகந்தை வந்து நம்ம இந்த இதுல இன்னும் பார்க்க போறோம். நம்ம தட் இஸ் நம்ம மனதுல வந்து மேலேயாச்சும் ஒரு பற்றுதல் ஆரம்பிக்கும் போது தான் அது மேல நம்ம பார்க்க போறோம், தீவிரமாடுன்னு நினைக்கிறோம் நம்ம. அது கிடைக்கும், கிடைக்காம போகும். கிடைக்காம இருந்துச்சுன்னா நமக்கு கோபம் வரும், குரோதம் வரும், இதெல்லாம் நமக்கு இதெல்லாம் ஒரு படிக்க போறோம் நம்ம. ஸோ இதுக்கெல்லாம் மூல காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த மனசுல தோன்றக்கூடிய நான் என்ற அகந்தை. இப்போ இப்போ கிருஷ்ணருக்கு வந்து he can do it, I can also do it. I am the superior மனதில் நினைக்கிறேன். ஜீவாத்மா வந்து கிருஷ்ணர் சுப்பீரியர் நினைச்சு கிருஷ்ணருக்கு சரணடைந்து போன இது ஸ்லோகத்துல பார்த்த மாதிரி அவருக்கு சரணடைந்து செய்தோம் என்றால் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி இந்த ஸ்லோகத்துல சொன்ன மாதிரி யாரெல்லாம் தட் இஸ் ஸ்ரத்தையோட ஃபெய்த்ஃபுல்லி வித்தவுட் envy, தட் இஸ் பொறாமையின்றி முழு நம்பிக்கையுடன் எனக்கு வந்து செய்ய செயல்களை செய்கிறார்களோ அவர்கள் வந்து இந்த பிணைப்புள், தட் இஸ் இந்த கட்டுண்ட வாழ்க்கையிலிருந்து விடுபடுவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஆர்டினரி பீப்புள் வந்து என்ன, இதை பத்தி ஃபுல்லா புரியாதவர்கள் என்ன, அவர்கள் வந்து கோவப்படுவார்கள், அவர்களுக்கு கோபம் வரும், அவர்களுக்கு வந்து செய்ய வேண்டிய இந்த கடமைகளை வந்து செவ்வன செய்ய மாட்டார்கள். ஏன்னா அவர்களுக்கு அந்த என்வி வந்துருது இல்லையா, அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போயிடுகிறது இல்லையா.
அதனால என்ன ஆகுதுன்னா அவர்கள் வந்து வழி தவற வாய்ப்புகள் ஜாஸ்தி. அதனால நம்ம என்ன செய்யணும்னா நம்ம செய்யக்கூடிய செயல்கள்லாம் கிருஷ்ண மேல பாரத்தை போடணும். ஆனா நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் செவ்வனம் எக்ஸம்ப்ளரியே கிருஷ்ணரை திருப்திப்படுத்துற மாதிரி செய்யணும். நம்ம அது இல்லை என்றால் நம்ம வந்து இந்த கட்டுண்ட வாழ்க்கையில் நம்ம வந்து இந்த பிணிக்குள் நம்ம மாட்டிக்கொண்டே இருப்போம் நம்ம அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனாலதான் நம்ம பார்க்குறோம், நம்ம பெரிய பெரிய டாக்டர்ஸை நீங்க பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து சொல்லும்போது நாங்கள் செய்ய முடியாதெல்லாம் செய்யணும், பாக்கி எல்லாம் அவர் கையில இருக்கு, கடவுள் மேல பாரத்தை கொடுப்போம். ஸோ அவங்க எல்லாம் அவ்வளவு பெரிய பிலாசபர்ஸ், அவங்களுக்கு எல்லாம் தெரியுதவங்க, பின்ன ஏன் வந்து ஆஹ், அவங்க வந்து நல்லபடியா செய்யக்கூடாது? அவர்களுக்கும் வந்து இந்த தெய்வீக அந்த அருள் தேவை. ஸோ தே ஆர் சப்மிட்டிங் தெம்செல்ஸ் டு காட். ஸோ அது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, மரணப்படும் தெருவாயில் ஒருத்தனை வந்து யாரோ கொல்ல வந்துட்டாங்க, இல்ல வந்து ஒரு பெரிய ஏரோப்ளைன்ல போயிட்டு இருக்கும், கிராஷ் ஆகுது அப்படின்னா எல்லாரும் என்ன நினைப்போம் அந்த டைம்ல? எல்லாம் முக்காவாசி பேர் பார்த்தீங்கன்னா ப்ரேயர்ஸ் தான். கடவுள் மேல கொஞ்சம் நம்பிக்கை இருக்கவங்க கூட தேல் ப்ரே சேஃப் ஆக்கணும் அப்படின்ட்டு. ஸோ நம்ம வந்து இந்த ரொம்ப இது கஷ்டங்கள், ரொம்ப இது மாதிரி இருக்கிற நிக்கட்டான நிலைமையில தான் கிருஷ்ணரை நம்ம வந்து ஞாபகப்படுத்துறோம். நம்ம எப்பவும் வந்து கிருஷ்ணர் ஞாபகத்தில் வச்சிருக்க வேண்டும். எப்படி நம்ம செய்யக்கூடிய செய்கைகள் எல்லாம் கிருஷ்ணரை பிரதிபடுத்தி சொல்லி செயல்படாது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. அடுத்தது போலாமா? இதுல ஏதாச்சும் டவுட் இல்லை, ஏதாச்சும் உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கா? ஓகே ரொம்ப முக்கியம் தான், ஃபெய்த்ஃபுல்லி விதவுட் என்வி. ரொம்ப முக்கியம் இது. ஃபெய்த்தும் விதவுட் என்வி நம்ம செய்யணும். அவருடைய கிருஷ்ணன் என்ன சொல்லியிருக்கிறோ, வேதங்கள் என்ன வரைக்கப்பட்டிருக்கோ அதை நம்ம செவ்வன செய்ய வேண்டும். ஹரே கிருஷ்ணா. 3.32 பார்க்கலாமா? யார் படிக்கிறீங்க? படிங்க. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ये त्वेदत्तप्यसूयन्तो नानुदिष्टन्ति मे मतम् सर्वज्ञानविमूढास्तान् विद्धि नष्टान சேதசக. ஆனால் யாரொருவன் பொறாமையினால் இந்த அறிவுரைகளை அவமதித்து அவற்றை முறையாக பின்பற்ற தவறுகிறானோ அவன் எந்தவித ஞானமும் இல்லாதவனாக, முட்டாளாக, பக்குவமடைவதற்கான முயற்சிகள் அனைத்திலும் நஷ்டமடைந்தவனாக கருதப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஸோ நம்ம போன சோகத்துக்கு அடுத்தது that is, அந்த நிலை இல்லாதவர்கள் என்ன ஆவாங்க அப்படின்னு பற்றி பார்க்கறது இல்லை. ஆனால் யார் ஒருவன் பொறாமையினால் இந்த அறிவுரைகளை அவமதித்து அவற்றை முறையாக பின்பற்ற தவறுகிறாரோ அவன் அடைவதற்கான முயற்சிகளை அனைத்து நஷ்டமடைந்தவனாக கருதப்படுவான். ஸோ இந்த உண்மைகளை, இந்த உண்மை எந்த உண்மை? அவர் சொல்றார் இல்லையா, யூ ட்ரஸ்ட் மீ, ஹேவ் ஃபெய்த் இன் மீ, சரண்டர் எவ்ரிதிங் டு மீ. அந்த மாதிரி வந்து எல்லா செயல்களுடைய பலன்களை எனக்கு அளிப்பாயாக, இந்த பலனையும் எதிர்பார்க்காதே அப்படின்னு சொல்லியிருக்கார். இதை வந்து புரியாதவர்கள் என்ன ஆகும்னா அவர்களுக்கு ஞானம் குறைந்தவர்களாக கருதப்படுகிறார். அந்த மாதிரி இல்லாதவர்கள் என்ன, அவர்கள் மனதில் என்ன நடக்கும்? அவர்கள் எதையும் பின்பற்ற மாட்டார்கள். எனக்கெல்லாம் தெரியும், அதெல்லாம் வந்து எங்க உண்மை, இதெல்லாம் வந்து ப்ரூவ் ஆயிருக்கா, இதெல்லாம் அப்படி இப்படின்ட்டு வந்து அவங்க பிலாசபிய வந்து போட்டு அவங்க வந்து இந்த மனதை வந்து குழப்பிக் கொள்ளுவார்கள். அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்? அவர்கள் கிருஷ்ண உணர்வில் இருக்கிறது இல்லை. ஸோ அந்த மாதிரி கிருஷ்ண உணர்வு இல்லைன்னா அவர்கள் ஞானமும் குறையும் பொழுது என்ன ஆகுது? அவர்கள் வந்து அவர்களுக்கு நஷ்டம்தான் வரும். இப்போ இதெல்லாம் வந்து உண்மையா பொய்யா அப்படின்னு மனசுல சொல்றதுக்கு காரணம் நிறைய நம்ம மனசுல தோன்றிக்கிட்டே இருக்கும். இவங்க என்ன எப்ப பார்த்தாலும் சொல்றாங்க கிருஷ்ணருக்கு சரணடே, கிருஷ்ணர் பார்த்துக்குவாரு, அப்படி இப்படின்னுலாம் இருக்கா. இதெல்லாம் நடைமுறைக்கு கரெக்டா சரியா இருக்கா? அப்படி சரிபட்டு வருமா? எனக்கு இவ்வளவு பெரிய குடும்பம் இருக்கு, எனக்கு அந்த தேவை இருக்கு எனக்கு அப்படின்னு எல்லாம் மனசுல தோணும்.
ஸோ நம்ம என்ன நினைச்சிருக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய ப்ரிஸ்கிரைப் டியூட்டிஸை நம்ம செவன் செய்யணும் அப்படின்னு. ப்ரிஸ்கிரைப் டியூட்டிஸ் அப்படின்னா திருப்பி திருப்பி அது நான் வந்து அந்த வார்த்தை உபயோகிக்கிறேன். என்னன்னா, சொல்லப்பட்ட வழியில் நம்ம நடக்க வேண்டும். நம்ம எப்படி இந்த தேர்ட் சாப்டர்லயே இந்த ஏர்லியர் ஸ்லோகங்கள்ல சொல்லியிருக்காங்க. தட் இஸ் எல்லாரும் அவரவர்கள் செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய வேண்டும் அப்படின்ட்டு. ஸோ ஒரு கடமையை எப்படி செய்யணும்? அப்புறம் அதுலயும் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், இதனுடைய பலனைக்கு வந்து கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்க வேண்டும் அப்படின்னு. ஓகே, நான் வேலைக்கு போறேன். வேலைக்கு போகும்போது நான் ஏதோ எப்படி நான் முடிஞ்ச அளவுக்கு ஒரு மாதிரி செய்யறேன். அதை வந்து பாஸ் திட்டினா கிருஷ்ணர் தான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிக்கலாம் அப்படின்னு நான் மனசுல நினைக்கிறேன். அப்படின்னா என்ன கிடையாது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, எனக்கு விதிக்கப்பட்ட செயல் என்ன? இப்போ வந்து உடம்பு இருக்கு. நம்ம உடம்பு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்? எக்ஸசைஸ் பண்ணணும் இல்லையா? அதே மாதிரி வந்து உடம்பு நல்லா இருக்கணும்னா நம்ம சாப்பிடுற சாப்பாடு வந்து அதுவும் நல்லா இருக்கணும் இல்லையா? ஸோ அதே மாதிரி தூக்கம் இருக்கும், இதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் இருந்தால் தான் உடம்பு ஸ்ட்ராங்கா இருக்கும். இதுல வந்து எதுவுமே ஃபாலோ பண்ணலன்னா உடம்பு என்ன ஆகும்? கம்ப்ளீட்டா வந்து அழிஞ்சுதான் போகும். எனக்கு இது வந்துடும், என்ன ரோகங்கள் வரும் எனக்கு. இப்போ எனக்கு வந்து கடைசியில் வந்து ஐ வில் கம்ப்ளீட்லி ஹேவ் டு சஃபர் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் இப்போ கிருஷ்ண கான்சியஸ்னஸ் அப்படின்னு நம்ம செய்யக்கூடிய செய்கைகளை கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்க வேண்டும். செயல்கள் வந்து அஹ், விதிக்கப்பட்ட செயலாக இருக்க வேண்டும் என்றால் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய வேலை வந்து பக்கவா இருக்கும். ஃபர்ஸ்ட் நல்ல இதாக இருக்கும். நம்ம இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ்ல இருப்பதையா இருக்கும். நம்ம யாரையும் அந்த வேலை செய்யும் போது யாருக்கும் கெடுதல் வராம, தட் இஸ் யாரையும் வந்து பழிக்காம நம்ம வந்து செய்யறது ஃபுல் கான்சியஸ்னஸ் செய்யணும். அப்புறம் அதே மாதிரி வேலை செய்யும் போது முழு மனதோட முழு மூச்சோட செய்யணும் நம்ம. ஓ பார்த்து நான் காசு தரேன் அதுக்கு வேண்டி நான் வந்து முதலாளி ஏதோ பண்றேன், நான் ஏதோ பண்றேன் அந்த மாதிரி நினைச்சேன்னா நான் நினைச்சுக்குவேன் தவிர அந்த வேலை வந்து கிருஷ்ணன் கொடுத்துருக்கா அது நான் எப்படி நல்லா செய்ய முடியும்னு சொல்லி என்னுடைய என்னுடைய இந்த கெப்பாசிட்டிக்கு மாதிரி ஃபுல்லா செய்யறதுக்கு நான் உடன்படுத்தணும். அதை விட்டு விட்டு நான் அரைகுறையா செஞ்சு வச்சுக்கோங்க, அந்த வேலை சரியாகவும் இருக்காது. அதற்காக வந்து பலனும் நமக்கு கண்டிப்பா வந்து கிடைக்காது. கிருஷ்ணரை திருப்திப்படுத்த முடியாது. கிருஷ்ணரை திருப்திப்படுத்த முடியாதுன்னு இருக்கும்போது என்ன ஆகுது, நமக்கு வந்து அதனால கிடைக்கக்கூடிய அந்த செய்கையின் விளைவு வந்து பார்த்தா ஆட்டோமேட்டிக்கா நெகட்டிவா தான் இருக்கும். ஸோ அது வந்து இந்த இக்னோரன்ட் பீப்புள் வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏன்னா அங்க என்வி, நான் நான் ஏன் அப்படின்னும் அது காசு முதலாளி இப்படி பண்றாருல அப்படி இப்படி என் மனது. அதே மாதிரி வீட்டில் எடுத்துக்கோங்க. வீட்டில் இருக்கும் நான் வந்து இப்போ டிவோட்டியா இருக்கேன், மற்றவங்க ஏன் டிவோட்டியா இல்லையா? ஸோ நான் வந்து அதனால வந்து இப்படி இருக்கணும், என் மனசு வந்து ரொம்ப களங்கமான மனசுன்னு அர்த்தம். சும்மா நான் எப்படி ஃபர்ஸ்ட் நான் ஹேவ் டு செட் an எக்ஸாம்பிள். நம்ம முன்னாடி இருக்கிற ஸ்லோகத்துல ஐ ஹாவ் டு வாக் த டாக், லீடர் வர்கள் பார்த்தோம். ஸோ நம்ம வந்து கரெக்டான நிலையில் நம்ம வந்து இந்த டிவோஷனல் சர்வீஸ் பண்ணோம்னா பாக்கி இருக்கிறவங்களும் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. எப்படி? ஸ்டெப் பை ஸ்டெப். நம்ம ஒரே நாள்ல வந்து அவங்க வந்து இது பக்காவா ஃபுல் ஸ்கேல்ல வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் நம்ம டிவோஷனல் சர்வீஸ்ல இருந்து நம்மளே வந்து ஃபுல் ஸ்கேல் டிவோட்டி ஆகலை, இன்னும் கனிஷ்ட அதிகாரி நிலையில தான் இருக்கோம். ஸோ மற்றவங்க வந்து டிவோஷனல் சர்வீஸ் வராதவங்க எப்படி வருவாங்க? ஸோ வி ஹாவ் டு பி ரோல் மாடல்ஸ். ஸோ அதை புரிஞ்சுக்காம நம்ம வந்து குறை சொல்லி குற்றம் சொல்லி நம்ம வந்து நம்ம செய்யும் பாக்கி இருக்கிறவங்க மேல படியை போட்டு நம்ம செய்யாமலாம் அது வந்து அஞ்ஞானம். அப்போ அப்படியே நம்ம செயல்கள் எல்லாம் முட்டாள்தனமாக போயிடும், பக்குவம் அடைந்து செயல்களாக. அதனால நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம வந்து கிருஷ்ண உணர்வு என்னன்னு புரிந்து கொண்டு அதற்காக செய்யணும். அப்படி செய்து விட்டோம் என்றால் நம்ம வந்து முன்னேறுவோம். மனதில் வந்து எந்த விதமான களங்கமும் இல்லாமல் நம்ம அந்த என்வி நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த பொறாமையோ எதுவும் இல்லாமல் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரியலைசேஷனா இருக்கும். நம்ம வந்து எப்பவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒருத்தன் முன்னாடி நம்ம வந்து கை காட்டும் போது மற்ற 3 விரல் வந்து நம்மள வந்து சுண்டுது இல்லையா. ஒரு விரல் வந்து அப்படி பாயிண்ட் பண்ணும்போது 3 fingers are pointing at you. அது எப்பவும் புரிஞ்சுக்கணும் நம்ம. ஸோ இது இதனால நடந்தது, நான் இன்னும் எப்படி பெட்டரா பண்ணியிருக்கேன், அவங்க ஏன் இப்படி தப்பா புரிஞ்சிருந்தாங்கன்னா
ஏன் இப்படி புரிஞ்சிருக்காங்க, நான் இன்னும் அடுத்த வாட்டி என்ன பெட்டரா பண்றோம், அந்த மாதிரி யோசிக்கணும் நம்ம. அப்படி நம்ம போனோம்னா நம்ம வந்து ஒண்ணு சாந்தமா இருப்போம், ரெண்டாவது வந்து எந்த விதமான சூழ்நிலைக்கும் நம்ம வந்து அதுக்கு ஒரு பெரிய பிரதிகாரம் இருக்கும், நம்ம முன்னேறுவோம். அதனால நம்ம சந்தோஷம் தான் உண்டாகும். மற்றவர்களும் நம்மளை பார்த்து நம் நமக்கு உரிய அந்த ரெக்கக்னிஷன் வரும். நம்ம ரெக்கக்னிஷன் வேண்டி பண்றது இல்ல, இருந்தாலும் அவர்கள் ஒரு பக்தன் இருக்கான். ஸோ அவர்கள் அவர்கள் அவர்களுடைய செய்கைகள் எல்லாம் உன்னதமான செய்கைகள் தான் இருக்குன்ட்டு அவர்களும் வந்து அதை போற்றி அவர்கள் அதை பின்பற்ற பார்ப்பாங்க. இது நம்ம புரிஞ்சுக்கணும். இதுதான் வீட்டில் இருக்கிற குழந்தைகளை வந்து வளர்க்க விதமா இருக்கட்டும், எல்லாம் இதுதான் சிம்பிள். இது பெரிய ஒரு சின்ன ஒரு பாயிண்டா தோணும் நமக்கு, ஆனா அது பெரிய தப்பு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. 3.33 போலாமா? படிக்க மாதாஜி அதற்கு ஸ்லோகம் படிங்களேன். सदृशं चेष्टते स्वस्याः प्रकृतिज्ञानवान् अपि प्रकृतिं यान्ति भूतानि निग्रह किं கர்ஷ்யதி. ஒவ்வொருவரும் முக்குணங்களிலிருந்து பெறப்பட்ட இயற்கையை பின்பற்றுவதால் அறிவு சார்ந்த ஞானியும் தனது சுய இயற்கையின்படி செயல்படுகின்றான். அடக்குமுறையினால் எதை சாதிக்க முடியும்? கரெக்ட். ஹரே கிருஷ்ணா. கிளியர்லையா? அதனால் என்ன சாதிக்க முடியும்? அடக்குமுறைனா மற்றவர்கள் நான் சொல்ற மாதிரி நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறான், அதுவும் அடக்குமுறை தான். நம்ம வந்து அப்படி ஆதிக்கம் செலுத்தி அடிச்சு கிடிச்சு அவங்கள நம்ம செய்யறதான் செய்ய அப்படின்னு சொல்றது மட்டும் இல்ல, மற்றவர்கள் நம்ம நினைக்கிற மாதிரி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது அடக்குமுறை தான். சிலவங்க சொல்ல இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை இருக்குல்ல, மை வே ஆர் ஹைவே, நான் சொல்றபடி செய் இல்லாட்டி வெளியே போ அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது தவறு. அடக்குமுறைனா என்ன சாதிக்க முடியும்? அந்த மாதிரி சொன்னா மற்ற அந்த கேட்கிறவன் என்ன நினைப்போம், நீ போய உன்னால எப்படி இந்த மாதிரி இருக்கிறத வேலை செய்ய முடியும், இல்லாட்டி நான் இந்த மாதிரி நீங்க சொன்னா எப்படி நான் வந்து நீங்க சொல்றது செய்வேன் அப்படின்ட்டு போடுவோம். அது மட்டும் இல்லாம நான் அந்த மாதிரி செய்ய முற்பட்டாலும் அந்த செயலுக்கும் எனக்கும் எந்த விதமான ஒரு பற்றுதல் இல்லாம நான் பண்ணும்போது அந்த செயல் வந்து வீணான செயலாயிடும், எதிர்மறையாய் போயிடும், அந்த பலன் வந்து எதிர்மறையாய் போய்விடும் இல்லையா? ஸோ அடக்குமுறையால் எதுவுமே சாதிக்க முடியாது இல்லையா? இப்போ ஒண்ணு நம்ம பார்க்கணும், ஏன் நம்ம மனதுல நம்ம வந்து இந்த மாதிரி பிஹேவ் பண்றோம் அப்படின்னு பார்த்தா, நம்ம முதல்ல இந்த செஷன் ஆரம்பிக்கும் போதே பார்த்தோம். என்ன என்றால், நம்ம எல்லாரும் இந்த பிரபஞ்சத்தில் தோன்றும் பொழுதே ஒவ்வொருவரும் முக்கணங்களில் நமக்கு சில இயற்கையானது நம்ம பெறப்பட்டிருக்கோம். முக்குணங்களின் ஆற்றல் நம்ம மேல இருக்கு. ஸோ அதனால நம்ம அந்த முற்குணங்களுடைய ஆதிக்கத்துக்கு ஏற்ப நம்ம அந்த செயல்களை செய்கிறோம். சிலவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப தமாசிக் ஆக்டிவிட்டிஸ் அவங்களுக்கு இஷ்டமா இருக்கும், அவங்களுக்கு அந்த விருப்பமா இருக்கும். அப்போ அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க செய்யறதெல்லாம் தமாசிக் ஆக்டிவிட்டிஸ் தான். சிலவங்க பார்த்தீங்கன்னா சத்துவ குணத்துல இருக்கும் அது. ஸோ இந்த ஞானிகள் அறிவுள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய சத்துவ குணத்துல இருக்க செய்களா இருக்கும், ஏன்னா அவர்கள் கிருஷ்ண உணர்வு வருது. ஸோ இதுல இருந்து விடுபட முடியாதா அப்படின்னு கேள்வி நம்ம மனதில். விடுபட முடியும். எப்படி விடுபட முடியும்? நம்ம வந்து கிருஷ்ணன் உணர்வோடு இருந்தாங்க. ஏன்னா கிருஷ்ணர் மனதில் வச்சுட்டோம்னா நம்ம மனசுல வந்து எந்த விதமான பலநோக்கு செயல்களோ இல்லை புலனின்ப செயல்களோ நம்ம ஈடுபட மாட்டோம். ஏன்னா ஃபுல்லா கிருஷ்ணன்ல இருக்கிறோம் நம்ம. அதே மாதிரி சாது சங்கால இருக்கிறோம் நம்ம இல்லையா? நம்ம டிவோட்டியா பாருங்க, இப்போ இத்தனை பேர் இருந்தாலும் இப்போ நீங்க வந்து இங்க இருக்கிறவங்க 6-7 பேர் அந்த டிவோட்டிஸ் ஒன்னா நம்ம பார்க்குறோம்னா தட்ஸ் ஹியூஜ் திங். ஸோ மற்றவங்களும் வந்திருக்கலாம், ஆனால் வந்து இந்த சுகிருத்தி வந்து அவங்களுக்கு வந்து இன்னைக்கு கிடைக்கல. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிஸியான வேலை இருக்கலாம், ஏதாச்சும் நினைக்கலாம். ஆனால் இந்த 1 hour வந்து அவங்களுக்கு அந்த சுகிருத்தி வந்து இல்லாமல் போகுது. ஸோ என்ன, நம்ம இன்னைக்கு நிறைய பாயிண்ட்ஸ் டிஸ்கஸ் பண்றோம், அதோடைய ஃபுல் சாராம்சம் அவங்களுக்கு இன்னைக்கு வெளிப்படாமல் போகுது. ஸோ எதுக்கும் பார்த்தீங்கன்னா அதற்கு ஒரு சுகிருத்தி இருக்கணும் நமக்கு. நமக்கு அந்த அந்த அதுக்கு கொடுப்பனை இல்லைன்னா என்ன ஆகுதுன்னா நம்ம வந்து மிஸ் பண்ணிடுவோம் வாழ்க்கையில. ஸோ எல்லாத்துக்கும் காரணம் நம்மளுடைய முக்குணம். இந்த 3 குணத்துல இருக்கிற அந்த நிலை தான் ரொம்ப முக்கியம். ஸோ இதையெல்லாம் நம்ம தாண்டி போக வேண்டும் என்றால்
முக்குணங்களுக்கும் அப்பால் செல்ல வேண்டுமா, அதுதான் நம்ம சுத்த சத்துவம் சொல்றோம். சத்துவ குணத்துக்கும் அப்பா. ஏன்னா நம்ம சொல்றோம் சத்துவ குணத்துல இருக்கும்போது கூட நல்ல காரியங்கள் செய்தாலும், ஓ எனக்கு பெருமைக்காக வந்து நல்ல காரியம் செய்யணும், என்ன எல்லாரும் வந்து ஓ சான்றோன்னு சொல்லணும், ஓ நல்ல ஆளு இவரு அப்படின்னு சொல்லணும், இல்ல பெருமைக்கு எனக்கு ஒரு அவார்டு கிடைக்கணும், இந்த மாதிரிலாம் நினைச்சாங்கன்னா அப்ப சத்துவ குணம் கிடையாது. இதை வந்து கட்டுண்டதா போதும், பலநோக்கு செயலாது. அதை விட்டு நம்ம செய்யக்கூடிய கடமைகளை நல்ல வழியில் செய்தோம் என்றால் கிருஷ்ணனுக்காக செய்யும் பொழுது சுத்த சத்துவம், சத்துவ குணத்துக்கும் மேலாக நம்ம செய்கிறோம். அதுதான் கிருஷ்ண உணர்வுல இருக்கிறோம். பக்தியில் இருக்கும்போது கிருஷ்ண உணர்வுல இருப்போம் நம்மன்னு தெரியுது. நம்ம இதுதான் நம்ம 7.14 ஒரு நல்ல ஸ்லோகம் இருக்கு பகவத்கீதையில. அது நம்ம படிக்க போதான் போறோம். நம்ம என்ன ஸ்லோகம் தெரியுமா இருக்கச்சும்? தெய்வீகி ஈச குணமாயி கேள்விப்பட்டிருக்கீங்களா? தெய்வீகி ஈச குணமாயி மம மாயா துரத்யயா மாமேவய பிரபத்யந்தே மாயாம் ஏதாம் மாயா தரந்தி தே. மேதாம் தரந்தி தே. கரெக்ட். அதுலதான் சொல்றாங்க. அது ஒரு வெரி நைஸ் ஸ்லோகம். அது படிக்க முடியுமா பிரபுஜி? அதோட தமிழ் மீனிங் இதோ படிக்கிறேன் பிரபுஜி. 7.14. 14. அதுல அந்த மீனிங் மட்டும் படிங்க. நான் வந்து ஸ்லோகம் படிச்சுட்டேன். ஓகே பிரபுஜி. ஜட இயற்கையின் முக்குணங்களாலான எனது இந்த தெய்வீக சக்தி வெல்லுவதற்கரியது. ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் இதனை எளிதில் கடக்கலாம். கரெக்ட். இப்போ அதுல அர்த்தம் என்ன பிரபுஜி? என்ன புரியுது? அர்த்தம் பகவானிடம் என்ன? சொல்லுங்க. பகவானிடம் முழுமையாக சரணடைந்தவர்கள் வந்து இந்த முக்குணத்தை தாண்டி போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுங்க. அதாவது சுத்த சத்துவத்துக்கு மாறணும்னா பகவான் கிட்ட சரணடையணும். அதை விட முன்னாடி, அதை விட ஃபர்ஸ்ட் லைன் என்ன இம்பார்ட்டன்ட் இது? ஜட அதை இயற்கை விட முதல் பாயிண்ட் என்ன முக்குணங்களாலான சொல்றாங்க? படிங்க. ஜட ஜட இயற்கையின் இயற்கையின் முக்குணங்கள். முக்குணங்களாலான எனது ம், இந்த ம். தெய்வீக சக்தி வெல்லுவதற்கு அரியது என்றார். முடியாது என்ற மாதிரி வெல்லுவது முடியாதுன்னு முடியாது சொல்றாரு. இல்ல, முடியாது கிடையாது, அரிது. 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 வெல்லுவதற்கு அரியது. அதை யாராலும் வின் வந்து பண்ண சொல்லுங்க. அதை வின் பண்ணணும்னு சொன்னா கிருஷ்ணர்கிட்ட நம்ம சரணடையணும். அதை வந்து வெல்லணும் என்றால் ஒரே வழி என்ன? கிருஷ்ணன் சரணடைகிறது. ஏன்னா அந்த முக்குணங்கள் என்ன? மாயை இல்லையா? அதனாலதான் என்னுடைய சக்தி அப்படின்றது. ஏன்னா மாயையும் அவருடைய சக்தி தான், மகாமாயா இல்லையா? சோ அப்படி இருக்கும்போது அவருடைய அந்த சக்தியானது வந்து அது இன்ஃபீரியர் எனர்ஜி இல்லையா? கடவுளுக்கு வந்து ரெண்டு சக்தி இருக்கு இல்லையா? என்னென்ன சக்தி? அந்தரங்க சக்தி, அப்புறம் பகிரங்க சக்தி. இது வந்து வெளியே, தட் இஸ் எக்ஸ்டர்னல் எனர்ஜி தான் மாயா, மகாமாயா. அதான் வந்து என்ன சொல்றோம்? பகிரங்க சக்தி அப்படின்னு சொல்றோம். அந்தரங்க சக்தி அவதாரங்களை வந்து தோன்றுது. ஆக்சுவலி பார்த்தா டெக்னிக்கலா எல்லா உயிர் வழிகளும் அந்தரங்க சக்தியில தான். நம்ம என்ன, நமக்கும் கடவுளுடைய குவாலிட்டிஸ் இருக்கு. ஆனா என்ன, நம்ம வந்து எல்லாம் சொல்லும்போது இந்த கடல்ல வந்து கடவுள் வந்து கடல் விபு, நம்ம அணு. நம்ம வந்து கடல் இருக்கிற ஒரு டிராப்போட இதுதான் நம்மளுது. ஸோ நம்மளும் கடவுள் டெஸ்ட் பண்ணீங்கன்னா ஒரே மாதிரி தான். ஆனா நம்ம வந்து அந்த பின்ன பகுதி வந்து இத்தினொன்று இருக்கிறதுனால ஒரு ஆற்றலும் கிடையாது நமக்கு. அது நம்ம கிளியரா புரிஞ்சுக்கணும். அதனால தான் நம்ம வந்து திங்க் பண்றதுக்கு எல்லா அணுக்களுக்கும் வந்து அது லிமிட்டட் ஃப்ரீடம் கொடுத்துருக்கு கடவுள். கடவுள் எப்படி திங்க் பண்ணி எல்லாம் நடத்துறோம், அதே மாதிரி இந்த பின்ன பகுதிகளுக்கும் ஒரு லிமிட்டட் ஃப்ரீடம் இருக்கு. அது தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்மளும் வந்து கடவுளுடைய அந்தரங்க சக்தியிலேருந்து தோன்றினால் கூட நம்மள வந்து ததா சக்தின்னு சொல்றோம், மார்ஜினல் எனர்ஜின்னு சொல்றதுக்கு காரணம் நம்ம வந்து இந்த பூமியில் நம்ம தோன்றியதுனால என்ன ஆகுது? மாயைக்கு கட்டுப்பட்டு இருக்கிறோம். இந்த அண்டங்களுக்குள் நம்ம தோன்றினாலே மாயைக்கு, இந்த முக்குணங்களுக்குள் நம்ம கட்டுப்படுகின்றோம். அதனாலதான் நம்ம வந்து ததா சக்தி, நம்ம வந்து அந்தரங்க சக்தியா இருந்தால் கூட நம்ம வந்து ஒரு பகிரங்க சக்தியினுடைய ஆற்றலில் நாம் வந்து பாதிக்கப்படுகின்றோம். அது பார்த்துக்கணும். எப்படி வந்து ஒரு நல்ல எக்ஸாம்பிள் மாதாஜி எல்லாம் நமக்கு சொன்னது எப்படின்னா, இதுதான். கடற்கரை இருக்கு, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கரை, இந்த பக்கம் கடல். ஆனா வந்து இந்த அலை வந்து இருக்கு இல்லையா? அந்த அலை இருக்கிற இடம் தான் நம்ம வந்து ததா சக்தி. ஆமா. ஏன்னா அது வந்து கடலுடைய வந்து அந்த அலை தண்ணினால பாதிக்கப்படுது அந்த இடம். ஆனா ஆக்சுவலி பார்த்தா அது கரையோட பகுதி இல்லையா?
ஆனா தண்ணீரால பாதிக்கப்படுகிறது. அதுதான் மனுஷனுடைய, அதாவது எல்லா உயிர்வாழிகளுடைய தன்மை, நிலை. தன்மை இல்லை, நிலை. இந்த அண்டத்தில் பிறந்து விட்டாலே, துக்காலயத்தில் பிறந்து விட்டாலே நம்ம அந்த அலை அலையினால் பாதிக்கக்கூடிய அந்த மணல், அந்த கரை இருக்கு இல்லையா, அந்த நிலை தான் நமக்கு. அதான் ததாசக்தி அப்படின்னு சொல்றோம் நம்ம. ஸோ அதனால இந்த 3 குணம் எப்படி கடவுளுடைய பகிரங்க சக்தியினால இருக்கிறது. அந்த சக்தியை நம்ம கடக்கணும் எல்ல வேண்டும் என்றால் ஒரே வழி கிருஷ்ணனுடன் அடைந்து கிருஷ்ண உணர்வில் இருக்கும்பொழுது அதை ஈஸியா கடந்துக்கலாம். அது நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த கான்செப்ட் கிளியரா இருக்கா? டவுட். ஸோ எஸ் பிரபுஜி. ஸோ இந்த கடல்ல நம்ம சொல்லுங்க பிரபு. இந்த சாத்விக குணத்துலதான் பிரபுஜி இருக்கேன் நினைப்பேன். இதனால நிறைய பிரச்சனை தான் வருது. அதாவது மத்தவங்க நம்மள என்ன பண்றாங்கன்னா ஒரு மாதிரியா டார்கெட் பண்றாங்க. நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி ஒரு நம்ம நான்வெஜ் சாப்பிட்ற நிப்பாட்டினா கூட எல்லாரும் கேலிக்குங்களா சித்த பாக்குற மாதிரி பாக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. நம்ம பேசுறது சாஃப்டா இருக்குங்கிறது போகும்போது பொதுவா பசங்களுக்கு நம்ம மேல ஒரு மாதிரி கடுப்பு காண்டாகுறாங்க. ஸோ அந்த சாத்வீக குணமா இருந்தோம்னா அது வேற பெரிய பிரச்சனையாவே வருது. சரி, கிருஷ்ணர் போட்டோ வச்சோம்னா அது அதுக்கு மேல பிரச்சனையா வருது. பிளே பாய் மாதிரி பாக்குறாங்க. ஸோ மொத்தத்துக்கு சாத்வீக குணத்துல இருந்தோம்னா பல பிரச்சனை வருது. பிராமணரா இருந்துட்டா கூட அதுக்கு மேல பிரச்சனை வரும். இது பிராமணரா இல்லாம இருக்கும்போது இன்னும் நிறைய ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இல்லைன்னா நம்ம அந்த கான்செப்ட்லயே போய் படிக்கலாம், எல்லாம் பண்ணலாம், ஏதாவது பண்ணலாம். இது அதுக்குள்ளேயும் போக முடியல, இதுக்குள்ளேயும் போக முடியல. ரெண்டு வாங்க கட்ட மாதிரியே ஒரு இதா இருக்கு. ஒரே குழப்பமாவே இருக்குது. என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. நல்ல கொஸ்டின் பிரபு, நீங்க கேட்டது நல்ல கொஸ்டின். சிலவர்களுக்கு இது மாதிரி டெஃபினட்டா அனுபவிக்கிறாங்க. இதுல நம்ம டிவோட்டீஸ் யாராச்சும் பிரபுவுக்கு ஆன்சர் சொல்ல முடியுமா? அதுக்கப்புறம் நான் சொல்றேன். ஏன்னா உங்களுக்கும் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பிரகாரம் இந்த மாதிரி எல்லாம் நடக்கிறதுக்கு ஹரே சான்சஸ் கிருஷ்ணா இருந்திருக்கும். பிரபுஜி. அவங்க சொல்லுங்க. நம்மள கேலி பண்றாங்கிறதுக்காக நம்ம சாத்தியத்தை விட முடியாது. நம்பர் 1. நம்பர் 2, நம்ம நம்மளோட நிலையை கரெக்டா சொல்லணும். சாத்வியத்துல இருந்தாலும் நம்மளோட பாயிண்ட்ஸ் கரெக்டா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு சொல்லிடணும். 2வது, தேவையில்லாதவங்களுக்கு அந்த நம்மளோட கேவலமா நம்மளோட மாதிரி சில பேர் கேவலப்படுத்தி பேசுறாங்கல்ல, அந்த இடத்துல அவங்களோட பேசவே கூடாது. அவங்கள்ட்ட இருந்து வெளியில வந்துடணும். இதுதான் முக்கியமான பாயிண்ட். நம்ம அந்த நேரத்துக்கு அங்க இருந்து வெளியில வந்துடணும். அந்த இடத்த விட்டுட்டு இல்ல வாயை பத்தின்னு பேசாம வந்துடணும். அவங்க கேள்வி என்ன வேணா பின்னாடி பேசுறேன். அதுக்கப்புறம் அவங்க ரியலைஸ் பண்ணின்னு நம்ம சொல்லுவாங்க. அதுதான் முக்கியம். நம்ம ரொம்ப பொறுமையா இருக்கணும். ரொம்ப ரொம்ப பொறுமை வேணும். பொறுமையோட இருந்து நான் நம்ம மட்டும்தான் சிச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணணும். இப்ப ஃபேமிலியா இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப்பா இருக்கட்டும், எல்லா இடத்துலயுமே பார்க்கும்போது நான் மட்டும் ஒரு பக்கம் டிஃப்ரெண்டா தெரியுற மாதிரி இருக்கு. இவன் பேசவே மாட்டேங்கிறான், எப்பயுமே அமைதியாவே இருக்கான், ஒட்ட மாட்டேங்கிறான். இல்ல, அமைதியா இருக்க சொல்லல அவங்கள. அது பேசக்கூடாதுன்னு எல்லாம் கிடையாது. அவங்க சாத்விக குணத்துல இருக்கணும். ஆனா நீ அவங்களுக்கு தேவையானதை பேசலாம், பேசாமையே இருக்கணும். நம்ம ஏன் நம்மளோட ஸ்டாண்டர்ட் இல்ல, நமக்கு ஒரு நாளைக்கு குறைஞ்சது மினிமம் ஒரு 8000 தாட்ஸ் ஓடு கண்டினியூவாவே. பட் எனக்கு அதையும் தாண்டி ஓவரா ஓடுது. ஓவர் திங்கரா இருக்கேன். நைட்டு கொஞ்சம் தூக்கம் பிரச்சனை எல்லாம் இருக்கு. சோ ஓவர் திங்கரா இருக்கு. நீங்க அதுக்குதான் அந்த நம்ம ஹரே கிருஷ்ணா நாமத்தை கட்டாயம் சொல்லணும். அது எப்பெல்லாம் உங்களுக்கு மைண்ட் டிஸ்டர்ப்னு தோன்றதோ அப்போ ஒரு 10 நிமிஷம் மூச்சை அடக்கிட்டு ஆரம்பிச்சிருங்க. ஆரம்பிச்சு உங்களுக்குள்ளே திருப்பி திருப்பி சொல்லுங்க. அந்த ஒரு சொல்லும்போது சின்ன சின்ன கான்சன்ட்ரேஷன் வந்துடும். நமக்கு மண்டையில போறதெல்லாம் இங்கேயும் எங்கேயும் ஓடுதுதான். நமக்கு இல்லவே சொல்ல முடியாது, நிறையவே ஓடுது ஒரு ஒரு நிமிஷமும். இப்ப நீங்க கிளாஸ்ல இருக்கும்போதே பிரபுஜி சொல்றதே கேட்டுட்டு நமக்கு வேற எங்கேயோ இருக்கும். இதெல்லாம் இருக்கு. ஆனா திருப்பி நீங்க கொண்டு வரணும் அந்த மைண்ட. திருப்பி பகவான் கிட்ட கொண்டு வரணும். மெதுவா மெதுவா கொண்டு பயிற்சி பண்ணணும் சின்ன சின்னதா. அப்போ நம்ம முன்னத்தை விட நம்ம இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறுவோம். ஒரேடியா கலங்கின்னு இருக்க மாட்டோம். வேற யாராச்சும் ஃபைன், தேங்க்ஸ் மாதாஜி. வேற யாராச்சும் டிவோட்டீஸ் உங்க பாயிண்ட்ஸ் இருக்கா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க மாதாஜி. அது கொஞ்ச நாள் கழிச்சு அதுவே மாறிட்டுது பிரபுஜி. இப்ப என்னையும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனா இப்பெல்லாம்
சாமி கும்பிட்டு நல்லதுதான் இருக்கு, உனக்கு எல்லாமே பாசிட்டிவா தான் இருக்கு, நீ இப்ப முதலோட பரவாயில்ல இப்போ அப்படி சொல்றாங்க பிரபுஜி. அது இப்ப பகவத்கீதா கிளாஸ் வந்து இப்ப ரீசெண்டா நான் எங்க விட்டேன். ஆனா அது பண்ணி கொஞ்சம் குறைச்சிட்டே இருந்தேன். ஆனா இப்போ எனக்கு அப்படி தோணுது. இப்ப கொஞ்ச நாள் இந்த மாதிரி பிரபுஜி ஃபேஸ் பண்ற மாதிரி எல்லாம் இருக்குதான் பிரபுஜி. அதையும் தாண்டி கரெக்ட் நீ சொல்ற மாதிரி மகாமந்திரம் சொல்லிட்டு நம்ம பக்தி விடாம நம்ம சைடு நம்ம கான்ஸ்டன்டா இருந்தாலே போதும் பிரபுஜி. அது அப்புறம் அவங்க நம்மள பார்த்து சொல்லுவாங்க நல்லாதான் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம சைடு வர பார்ப்பாங்க பிரபுஜி. அந்த மாற்றத்தை நான் தேங்க்யூ. வேற டிவோட்டிஸ் ஷேர் பண்ண விரும்புறீங்களா? ஏன்னா எல்லாரும் இந்த மாதிரி சிச்சுவேஷன் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. வேற ஏதாச்சும் சொல்ல முடியுமா உங்க எக்ஸ்பீரியன்ஸ்? சங்கரன் பிரபுஜி, எனிதிங் நீங்க சொல்ல முடியுமா? மற்ற கிளாஸ்ல கூட அது மாதிரி கேள்விப்பட்டிருப்பீங்க ஏதாச்சும் டிவோட்டிஸ் கிட்ட இருந்து. இல்ல பிரபுஜி, எனக்கு அந்த மாதிரி எல்லாம் தோணல பிரபுஜி. ஓகே ஓகே. மற்ற டிவோட்டிஸ் கிட்ட இருந்து கேட்கல. ஓகே. இல்ல பிரபுஜி, நாம ஃபாலோ பண்றோம், நாம செயல்படுறோம், எல்லாருக்கிட்டையும் ஒரு சாஃப்டா இருக்கிறோம், நம்முடைய இதை செயல்படுறோம். அந்த மாதிரி எல்லாம் திடீர்னு ஏதாவது ஓவரா பண்ணும்போது கிரிட்டிசைஸ் ஒரு சிலர் பண்ணுவாங்க தான். நீங்க இதுக்கு மட்டும் இல்லை, நீங்க எதை பண்ணாலுமே கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க தான் எல்லாருமே. நல்லது சரினாலும் பண்ணுவாங்க, தப்பு பண்ணாலும் பண்ணுவாங்க, எல்லாத்தையுமே கிரிட்டிசைஸ் பண்ற பீப்புள் இருக்கிறாங்க. எனக்கு அந்த மாதிரி எல்லாம் நடக்கல பிரபு. அந்த மாதிரி எல்லாம் தோணல. எனக்கு எல்லாமே பாசிட்டிவா தான் இருக்கும். ஒன்றும் பிரச்சனை. வெரி குட். தேங்க்யூ பிரபு. வேற ஷேர் பண்ண விரும்புறீங்களா? ஓகே. நான் வந்து 2 இன்ஸ்டன்ஸ் சொல்றேன் பிரபுஜி. ஆனா 2 எக்ஸாம்பிள் சொல்றேன். ஏன்னா நான் வந்து இப்போ நிறைய கிளாஸஸ்ல வந்து நான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனால நான் நிறைய டிவோட்டிஸோடைய இது தட் இஸ் எக்ஸ்பீரியன்சஸ் நான் கேள்விப்பட்டிருக்கேன். 2 மட்டும் நான் உங்களுக்கு கிளியரா சொல்றேன். அதுல இருந்தே வந்து அப்புறம் ஒவ்வொருத்தரும் எப்படி அவங்கவுங்க பண்ணணும், அவங்கவுங்களுடைய சாய்ஸ். ஓகே. ஆனா 2 இது சொல்றேன், ஷேர் பண்றேன். அதுல இருந்து நீங்க எது உங்களுக்கு முடியுமோ அது பாருங்க பிரபுஜி. ஒண்ணு, ஒரு பிரபுஜி வந்து பெங்களூர்ல இருக்காரு. ஓகே. அவர் வந்து ஒரு கவர்மெண்ட் கம்பெனியில ஒர்க் பண்றாரு, பெரிய கவர்மெண்ட் கம்பெனியில ஒர்க் பண்றாரு. அவர் வந்து பெரிய மேனேஜர் சிச்சுவேஷன்ல சூப்பர்வைசர் அந்த மாதிரி கேடர்ல இருக்காரு. அவர் வந்து நம்ம இந்த இஸ்கான்ல வந்து நமக்கு இந்த 18 டே கோர்ஸ் பண்ணாரு, அப்புறம் லெவல் 2 எல்லாம் பண்ணாரு. இல்லை அப்படி பண்ணும்போது அவர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து நான்வெஜ் சாப்பிடுவாங்க. அவங்க பிராமின்ஸ் கிடையாது. அவங்க வந்து நார்மலா எல்லாம் இதெல்லாம் சாப்பிடுவாங்க தான். இந்த பிரபுஜி வந்து ரொம்ப என்ன சொல்றது இன்வால்வ்டா இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சாரு. அப்புறம் திலகம் போட்டுட்டு அவர் வந்து ஆபீஸ்க்கு போக ஆரம்பிச்சாரு. ஏன்னா ஆபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பார்ட்டிஸ் அந்த மாதிரி எல்லாம் கூட இருக்கும். ஸோ இவர் என்ன பண்ணாருன்னா, முதல்ல இவர் பிரசாதம் சாப்பிட ஆரம்பிச்சது. நம்ம என்னெல்லாம் நம்ம வந்து இதுல சொல்லியிருக்கோமோ அதெல்லாம் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. அவரை வந்து பாத்தீங்கன்னா முதல்ல எல்லாரும் வந்து கலாட்டா பண்ண ஆரம்பிச்சாங்க. அவரோட பாஸும் சரி, அவங்களோட ஈக்குவலா இருந்தாலும் சரி, அதே மாதிரி அவருக்கு ரிப்போர்ட் பண்றவங்களும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் இதா இருப்பாங்க. அவர் சாமியார் வராரு அப்படின்னு கூட அவர் இதெல்லாம் கேலி எல்லாம் பண்ணியிருக்காங்க போட்டு. ஸோ அப்ப அவர் வந்து என்ன பண்ணாருன்னா ஒன்றும் கண்டுக்கவே மாட்டாரு. அவர் கலந்துக்குவாரு. அது கொஞ்சம் டைம் இருந்தும் அவர் டக்குன்னு அவர் வந்து அந்த இடத்த விட்டு வீட்டுக்கு போயிடுவாரு, இல்லை வந்துடுவாரு. இந்த மாதிரி பார்ட்டிஸ் நல்லா. அதே மாதிரி ஆஃபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அவரோட ஒர்க்ல வந்து அவர் பக்காவா இருப்பாரு. ஒர்க் ரிலேட்டட் தான் கிளியரா சொல்லுவார் அவர். ஸோ அவர் வந்து மற்றவங்க வந்து இவர் காது கேட்க எந்த விதத்துல சொன்னாலும் அதை அவர் மைண்ட் பண்ணவே இல்லை. அப்படியே இருந்தார் அவர். நாளடைவில் ஒரு 2 மாசம் 3 மாசம் ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா என்ன இருக்கு அப்படின்னா, மற்றவங்களே இவரை பார்த்தவங்க வந்து கொஞ்சம் வந்து மரியாதை கொடுத்து ஆரம்பிச்சாங்க. அவங்க வந்து அவர் வந்து இந்த நம்ம சொல்லுவோம் இல்லையா கிருஷ்ண கிராம கதை, தட் இஸ் இந்த பாலிடிக்ஸ் இல்ல மற்றதெல்லாம் பேச மாட்டாங்க. இருந்தா வந்து வேலையோட சேர்ந்தது மட்டும்தான். அப்புறம் வந்து ஸ்லோவா வந்து இவர் வந்து எப்பவும் ரொம்ப காமா கூலா இருக்கிறதுனால இவர்கிட்ட வந்து இந்த மனசு சஞ்சலப்படுறவங்களும் வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. என்ன சார் நீங்க மட்டும் எப்படி வந்து உங்களால முடியுது அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சாரு. அப்போ அவர் வந்து இந்த பகவத்கீதை பத்தி சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி வந்து ஸ்டார்டட். அதே மாதிரி இவங்க பார்ட்டிஸ் ஆரம்பிச்சிருந்தா சரி, சார் வந்து மற்றதெல்லாம் வந்து இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் இல்லை அந்த மாதிரி பண்ண மாட்டேன், நான்வெஜ் தொட மாட்டேன்னு சொல்லி இவருக்கு வேண்டி தனியா வந்து அந்த வெஜ் வந்து எப்பவும் இருக்கும் அந்த மாதிரி.
முன்ன வந்து இவரை கேரே பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. இவரை கலாட்டா பண்ணவங்க எல்லாம் அந்த நிலையில வந்து இது பண்ணியிருக்காரு. ஸோ கடைசியில பார்த்து அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாரும் அவங்க இப்போ ஃபாதர் இப்போ ரீசெண்டாக எக்ஸ்பயர் ஆயிருந்தாரு. இருந்தாலும் வந்து இவர் எல்லாம் வந்து வீட்டில் அத்தனை பேர் ரெண்டு குழந்தைங்களும் கூட அப்போ வந்து வேற கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இருப்பாங்க. கிளாசிக் எக்ஸாம்பிள் வேற வந்து இந்த மாதிரி மாடர்ன் வேர்ல்ட்ல பெங்களூர் மாதிரி ஒரு சிட்டியில வந்து இந்த மாதிரி ஆளுங்க கேலி பண்ணி அதெல்லாம் பண்ணிட்டு கூட இந்த மாதிரி இதை டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கு. இது ஒரு எக்ஸாம்பிள். ரெண்டாவது எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மாதாஜி வீட்டில் அவங்க ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவும் வந்து அவர் லிக்கர் அடிச்சுட்டு வருவார். அவங்களுக்கு குழந்தை ஒரு பெண் குழந்தை வேற, அது 15 வயசு 13-14 வயசு அது ஆரம்பிக்கும் போது அந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷன்ல எல்லாம் மாதாஜி மட்டும் வந்து இந்த கிளாஸ்க்கு வருவாங்க. எல்லாம் இது தட் இஸ் ஸ்லோகம் பண்ணும் 16 ரவுண்ட். அவங்க லெவல் 2 பண்ணும்போதே 16 ரவுண்ட் ஆரம்பிச்சாங்க அவங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நிலையில இருந்தாங்க. ஸோ இவங்க மாதாஜி எப்போ வந்து ரொம்ப சங்கடமா சொல்லுவாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல, இவர் எப்போ ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு வராரு, வீட்டில் பெண் குழந்தை வேற இருக்கு, இப்போ அது மட்டும் இல்லாமல் கிரிட்டிசைஸ் பண்றாரு அவரு, நீ ஏன் இது மாதிரிலாம் பண்ற அப்படி இப்படின்னு எல்லாம் அப்படின்ட்டு. இப்போ இது வந்து ஒரு 8 மாசம் 9 மாசம் இருக்கும். அது முடிஞ்ச உடனே மாதாஜி என்ன சொல்லும், பிரபுஜி வந்து இப்போ வந்து அவரு இந்த ட்ரிங்க்ஸ் அடிக்கிறதெல்லாம் வந்து இப்போ குறைச்ச வெளியே இருந்தெல்லாம் ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு வரலாம், வீட்டில் கொஞ்சம் ட்ரிங்க் அடிச்சுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம வந்து இப்போ இந்த வீக்கெண்ட்ஸ் வந்து இஸ்கான் நீ தனியா என் பாரு, நானும் வேணா ட்ராப் பண்றேன்னு சொல்றாரு அப்படி இப்படின்னு சொல்றாங்க. கடைசியில பார்த்தா உப்ப இருக்கிற நிலை என்னன்னா, அந்த பிரபுஜி வந்து ட்ரிங்க்ஸ் அடிக்கிறது எப்பாச்சும் அவர் அடிப்பார், கம்ப்ளைண்ட் நிறுத்தல, எப்பாச்சும் வந்து சோசியல் ட்ரிங்க்ஸ் சொல்லி அந்த மாதிரி. அதே மாதிரி இப்போ வீட்டில் இந்த பெண் குழந்தை இருக்கு, அவங்க குழந்தைக்கு முன்னாடி எல்லாம் வந்து இப்போ ட்ரிங்க்ஸ் அடிக்கிறதெல்லாம் கம்மி பண்ணிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த இஸ்கான் போறாரு ஒரு வீக்கெண்ட்ஸ், இந்த மாதிரி எல்லாம் சேஞ்சஸ். ஸோ இது ரெண்டு இது நான் சொல்லியிருக்கேன் பிரபு. நீங்க வந்து உங்களுக்கு எது பெட்டர் எப்படி பண்ணணும்ட்டு நீங்க வந்து யூ திங்க் அபவுட் இட். உங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஃபர்தரா டிஸ்கஸ் பண்ணணும், ஏதாச்சும் நீங்க ஐடியா பவுன்ஸா பண்ணணும்னா ஏதாச்சும் நீங்க வந்து எங்கிட்ட பேசினா, இல்லை வேற ஏதாச்சும் நம்ம இஸ்கான்ல குரு உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருந்தால் அவங்க கிட்ட கூட பேசலாம். உங்களுடைய 1-to-1ல உங்களுக்கு நிறைய சொல்யூஷன்ஸ் கிடைக்கும். ஓகே, ஆனா நான் கிளியரா சொல்றேன், இந்த 2 இன்ஸ்டன்ஸ் வந்து ரொம்ப கிளேரிங் எக்ஸாம்பிள்ஸ் இது அப்படின்ட்டு நான் சொல்ல விரும்புறேன். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, அவங்க வந்து இந்த சத்துவ குணத்துல மாறினார். அப்புறம் வந்து வேதங்கள்ல சொன்ன மாதிரி குருக்கள் நம்ம சொல்ற மாதிரி என்ன வந்து என்ன பார்த்தாருன்னா, அவர் வந்து என்ன வேணா திட்டும், என்ன வேணா, நான் வந்து என்னுடைய கொள்கை, என்னுடைய ஃபெய்த் ஸ்ரத்தா இது விட மாட்டேன், நான் வந்து கிருஷ்ணரை அர்ப்பணித்து கிருஷ்ணனுக்கு வேண்டி செய்வேன், எந்த பலனையும் எதிர்பார்க்க மாட்டேன் அப்படின்னு இருந்தார். ஸோ இது ரெண்டும் வந்து கிளாசிக் எக்ஸாம்பிள் பிரபு. இதோட நிறைய இருக்கு, நிறைய சொல்லிட்டே போகலாம். வீட்டில் வந்து சில ஒரு மாதாஜியை வந்து லாக்கே பண்ணிட்டாங்க, அடிச்சுட்டாங்க வேற, அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. ஆனா வந்து அவங்களுடைய நடத்தை மூலம் எல்லாம் சேஞ்ச் ஆயிருக்கு. ஹவு தே பிஹேவ், அவங்களுடைய அந்த இது. ஸோ இனிஷியலா வந்து கண்டிப்பாக சோதனைகள் இருக்கும். ஆனால் நம்ம வந்து என்ன சொல்றது, இந்த நம்ம வேதங்கள்ல சொன்ன மாதிரி, இல்லை நம்ம படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா, அதுல சொன்ன மாதிரி நம்ம அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சோம்னா அவங்களுக்கு பெரிய வந்து சேஞ்சஸ் நீங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். அதனாலதான் இந்த இது சொல்ல இந்த 7.14 இந்த ஸ்லோகத்தையும் சொல்ல உங்களுக்கு எடுத்துக்காட்டா சொல்லணும்னு காரணம் அதுதான். என்னன்னா, இந்த முக்குணங்களை வந்து இருந்து விடுபடுறது ரொம்ப கஷ்டம். ஆனா அதுல இருந்து விடுபடணும்னா ஒரே வழி என்னன்னா, கிருஷ்ண சரணடைந்து அவருக்கு அரசு அப்படி செய்தோம்னா நமக்கு வந்து இந்த கடலை முக்குணங்களுடைய ஆதிக்கத்திலிருந்து நம்ம விடுபட்டு புத சத்துவ நிலைக்கு செல்ல முடியும் அப்படின்ட்டு நமக்கு இதுல தெரியும். ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஸோ இப்போ வந்து நீங்க யூ கேன் ட்ரை, நீங்க வந்து ஏன்னா உங்களுடைய ஆக்சுவல் சுச்சுவேஷன் உங்களுக்கு தான் ஃபுல்லா தெரியும். அதனால பிரபு நீங்க அதை அனலைஸ் பண்ணி இந்த கேசஸ், இந்த கேஸ் ஸ்டடிஸ் எல்லாம் இருக்கு, இதுல எல்லாம் இதை வச்சு நீங்க எப்படி நீங்க உங்களுக்கு எது பெஸ்டா இருக்கும் நீங்க யூ கேன் சூஸ் அண்ட் டூ இட். ஓகே பிரபு. அப்புறம் ஏதாச்சும் பவுன்ஸ் ஆஃப் பண்ணணும்னா யூ கேன் ஆல்வேஸ் டிஸ்கஸ் வித் அஸ், வி கேன் சப்போர்ட். இல்லைன்னா சீனியர் டிவோட்டிஸாக இருந்து அவங்கள்ட்டையும் பேசுனீங்க, உங்களுக்கு இன்னும்
இதுல சொல்யூஷன்ஸ் கண்டிப்பா கிடைக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. I'm also leaving now. Next class. சரி, இன்னைக்கு இதோட முடிச்சிடலாமா இல்ல இன்னொரு ஸ்லோகம் வேணுமா? ஓகே, நம்ம ஃப்ரைடே பாக்கி மற்றது பார்த்துக்கலாம். ஹரே ஸோ கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ அதே மாதிரி நீங்க பாருங்க மற்ற டிவோட்டிஸ் எக்ஸ்பீரியன்ஸ் யாராச்சும் ஃபீல் பண்ணீங்கன்னா யூ கேன் ஆல்வேஸ் ஷேர். இல்ல உங்க எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாருக்கும் அவங்கவுங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வில் பி த பெஸ்ட். ஓகே, பிரபுஜி இன்னொரு டவுட். சொல்லுங்க பிரபு. இது இந்த தூத்துக்குடியில வந்து வாசுதேவ நல்லூர்னு இருக்கு. ஸோ கிருஷ்ணருக்கும் தூத்துக்குடிக்கும் ஏதோ கனெக்டிவிட்டி எதுவும் இருக்குங்களா? தூத்துக்குடி முத்து அந்த மாதிரி சில சம்திங் இதெல்லாம் வந்து கனெக்ட் ஆகுது. அதுக்கு அங்கக்கு வாசுதேவ நல்லூர்னு அங்க தனியா ஒரு ஊர் இருக்கு. ஸோ அந்த மாதிரி எதுவும் இங்கே தமிழ்நாடு மோஸ்ட்லி வந்து கிருஷ்ண ராதை வந்து அதர் ஸ்டேட்ல தான் அதிகமாக கும்பிட்றாங்க. தமிழ்நாட்டில் வந்து இன்னும் அந்த அளவுக்கு ஒன்றும் இதாக பெருசாக பண்றது இல்லை. பட் ஆனால் இந்த நான் தூத்துக்குடியில் ஒர்க் பண்ணேன். கேட்டரிங் தான் ஆக்சுவலாக நான் முடிச்சுட்டு அங்கே டீச்சிங் லைனில் இருந்துட்டு. ஸோ நிறைய விஷயங்கள் ஒரு மாதிரி கனெக்ட் ஆகிட்டே வருது. சின்ன வயசுல இருந்தே ஜிஞ்சர் ஆனியன் கார்லிக் சாப்பிட மாட்டேன், தனியாக தான் குழம்பு வைப்பாங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறமேட்டுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி போட்டால் தான் சாப்பிடுவேன். முழுசாக இருந்துச்சுன்னா சாப்பிட மாட்டேன். ஸோ ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி அப்படியே வந்துகிட்டே இருக்கு மாதிரி. அதே மாதிரி அதான் எஜுகேஷன் லேக் ஆகுறது அந்த மாதிரி விஷயம். அதுக்கப்புறம் வந்து வேற மாதிரி நம்ம பிளான் பண்ணாததெல்லாம் ஏதோ அப்படியே போயிட்டே இருக்கு. சம்மந்தமே இல்லாம ஒரு ஃபீல்டுக்குள்ள போகுது, சம்மந்தமே இல்லாம ஏதோ ஒரு ட்ராக் கொண்டு போயிட்டே இருக்கு. ஒரு மாதிரி நம்ம நினைக்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்குது மொத்தத்துல. அதுவா ஒரு ட்ராக்ல போகுது. அதுக்கு சொல்லுங்க பிரபு. அதான் தூத்துக்குடிக்கும் அங்க முத்து இருக்கிறதுக்கும் அந்த சரௌண்டிங் வாசுதேவ நல்லூர் இந்த சரௌண்டிங்ஸ் இருக்கிறதுக்கும் ஏதாவது ஒரு கனெக்டிவிட்டி இருக்குமா, எதுவும் ஐடியா இருக்குமான்னு கேட்டேன். எனக்கு சாஸ்திரத்திலிருந்து எனக்கு ரெஃபரன்ஸ் எதுவும் எனக்கு அவ்வளவா தெரியல. எனக்கு லிமிட்டட் நாலேஜ் தான். எனக்கு சாஸ்திரத்துல அது மாதிரி இல்லை. ஏன்னா நான் வந்து பகவத்கீதை பாகவதம் லெக்சர்ஸ் அட்டென்ட் பண்றேன். சைத்தன்ய சரிதாமிரதால வந்து அதே மாதிரி வந்து சைத்தன்யர் வந்து எங்கெல்லாம் போயிருக்காரு அப்படின்ட்டு பார்க்கும்போது எனக்கு தூத்துக்குடி பார்த்த மாதிரி கேள்விப்பட்ட மாதிரி இல்லை. ஸோ அங்க ஸ்ரைன் டெம்பிள் இருந்ததுன்னா அந்த டெம்பிள்ல வந்து இருக்கிறது எந்த வித இதுவும் கிடையாது. அதான் ஒன்று ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வந்து நம்ம மனசு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா எது இருந்தாலும் சாஸ்திரங்களுடைய ரெஃபரன்ஸ் இருக்கும். பாக்கி எல்லாம் வந்து ஒருத்தர் அவங்களுடைய வியாக்கியானமா இருக்கலாம். சாஸ்திரங்கள் ரெஃபரன்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பா தட் இஸ் வி ஹாவ் டு அடாப்ட் தட். சாஸ்திரங்கள் ரெஃபரன்ஸ் இல்லை, அதை வந்து சிலவங்க அவங்க வியாக்கியானம்னா அந்த யார் அதை சொல்றாங்களோ அவங்களுடைய பரம்பரை பார்க்கணும் நம்ம. அவங்க வந்து இந்த பரம்பரை வழியாக அவர்கள் வேதங்கள் கற்று அந்த வேதங்களிலிருந்து நமக்கு வழி நடத்துறதுனா கண்டிப்பாக அவர்களுக்கு பின்பற்றணும். இப்போ பரம்பரையில் இல்லாமல் நம்ம வேதங்கள் வழியாக நமக்கு வந்து வேதங்களுடைய தட் இஸ் மெசேஜஸ் நமக்கு தரல அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்ம அது பின்பற்ற முடியாது. என்னன்னா வேதங்கள்ல சொல்லலை. ஸோ அதனால நம்ம எது சொல்லியிருந்தாலும் வேதங்கள் பிரகாரம் சொல்லியிருந்தா ரொம்ப கண்டிப்பாக என்ன காரணம் அப்படி கிளியரா சொல்றதுக்கு காரணம்னா இந்த கலியுகத்துல பாத்தீங்கன்னா நிறைய சேஜஸ் இருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்றது, மக்களை வந்து அவர்களுடைய சொந்த வியாக்கியானங்களால் வந்து டீவியேட் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அதனால நம்ம வந்து கிளியரா எந்த குரு சொல்லும் பொழுதும் அந்த குருக்களுடைய அந்த இது பார்க்கணும், ஆன்டிசிடென்ட் பார்த்து வேதங்கள்ல இருந்து சொன்னாங்கன்னா கண்டிப்பாக நம்ம அது கேட்டு அந்த வேதங்கள் படி நடக்கணும். அதுதான் முக்கியம். எதுக்கு இருந்தாலும் வேதங்களுடைய ரெஃபரன்ஸ் நம்ம இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இப்போ வந்து டெம்பிள் கோவில் இருந்தால் கிருஷ்ணர் கோவில் இருந்தால் எங்க வேணா இப்போ எல்லா கிருஷ்ணர் கோவிலும் போகலாம். அதே மாதிரி வந்து மற்ற தேவர்களுடைய கோவில் போறது எந்த தப்பும் கிடையாது. அதுல வந்து எந்த தப்பும் கிடையாது. தேவர்களும் வந்து நம்ம வழி சொல்லுங்க பிரபு. பிரபுஜி, தமிழ்நாடு முழுசும்
எத்தனையோ திவ்ய தேசங்கள் இருக்குது பிரபுஜி. 12 ஆழ்வார்கள் பாடாத திவ்ய தேசமே இல்லை. எல்லாமே கிருஷ்ணருடைய அம்சம், எல்லாமே ராமருடைய அம்சம், எல்லாருடைய பெருமாளுடைய அம்சம். எல்லா ஆழ்வார்கள் பாடிய 4000 திவ்ய பிரபந்தம் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வேதத்தினுடைய வித்து தான் எல்லாமே அதுல இருக்குது. பாத்தீங்கன்னா அவங்க எல்லாமே குரு பரம்பரை சீடர் பரம்பரையில் வந்தவங்க தான் எல்லாமே. அவங்களுடைய கருத்துக்கள்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ராமாயண மகாபாரத கருத்துக்கள், ஆண்டாள் பாடிய திருப்பாவை, இதெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப அற்புதமான கருத்துக்கள். ஒவ்வொரு கோயிலும் ஆழ்வார்கள் பாடாத கோயிலே கிடையாது. இதுல இவ்வளவு திவ்ய தேசங்கள் இருக்குது. ஒவ்வொரு தமிழ்நாட்டுல இல்லாத திவ்ய தேசங்கள் நார்த் இந்தியன்ஸே கிடையாது. அந்த அளவுக்கு திவ்ய தேசம் தமிழ்நாடு முழுசும் இருக்குது. ராஜபாளையத்துல ஒர்க் பண்ணேன் பிரபுஜி. ராஜபாளையத்துல ஒர்க் பண்ணும்போது அந்த கிருஷ்ணன் கோயிலை தாண்டி தான் போகணும். நான் அந்த கலசலிங்க யூனிவர்சிட்டி எல்லாம் தாண்டி ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இறங்குவேன். பால்கோவெல்லாம் வாங்கி சாப்பிடுவேன். ஆனா கோயிலுக்குள்ள போனது கிடையாது. பட் போகணும்னு தோணுது கிடையாது. பட் ஆனா இப்ப என்னன்னா பழசுக்கு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் அப்படியே வச்சு பார்க்கும்போது பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் கனெக்ட் ஆகிட்டே வருது. அப்படியே ஒவ்வொன்றா கனெக்ட் ஆகிட்டு வருது. பிரபு, நீங்க அந்த கிருஷ்ண உணர்வு உங்களுக்கு வர வர யூ வில் கெட் ஆன்சர்ஸ். இது யாரும் சொல்லி தர வேண்டியதில்லை, உங்களுக்கு ஆன்சர்ஸ் உங்களுக்கே கிடைக்கும். அதனால தான் சொன்னேன், நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொன்னேன். அந்த எக்ஸாம்பிளை மனதில் வச்சுட்டு உங்களுடைய வாழ்க்கையில என்ன நடக்குதுன்றதுக்கு நீங்களே அதுக்கு பதிலை தேடிக்கலாம். உங்களுக்கு ஏதாச்சும் பாயிண்ட் வாண்ட் டு பிரெயின் ஸ்டார்ம், அது உங்களுக்கு ஒரு சின்ன கைடன்ஸ் வேணும்னா யூ கேன் ஆல்வேஸ் ரீச் அவுட் டு த குரு. நீங்க சீனியர் டிவோட்டிஸ். என்னோட இன்ட்யூஷனுமே அந்த மாதிரி தான். ஒரு இன்னொரு 40 இயர்ஸ், அதாவது அபோவ் 70 வரைக்கும் கண்டிப்பா இங்க இருந்துதான் ஆகணுங்கிற மாதிரி என்னுடைய தாட் ப்ராசஸ் இருக்கு. அதெல்லாம் பரமாத்மா, மனசுல இருக்கிற பரமாத்மா உங்களை கைட் பண்ணும். ஆனா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கணும், எல்லா டிவோட்டிஸும் தனியாக இண்டிவிஜுவலா ஜீவாத்மா ஒரு வழியில போக முடியாது. ஏன்னா அந்த ஜீவாத்மாவுக்கு ஒரு குருவோட தொடர்ந்து தேவை. ஸோ நீங்க யூ கேன் ஆல்வேஸ் என்ன சொல்றது, சீக் த ஹெல்ப் ஆஃப் அ குரு டு கைட் யூ இன் யுவர் டைரக்ஷன்ஸ். மெடிடேஷன்ல இருக்காங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆடிட்டர். அவங்கள்ட்ட பேசும்போதும் அந்த ஸ்பிரிச்சுவல்ல இருக்கிறவங்களுக்குமே ஒரு கைடன்ஸ் எப்படி கொடுக்குறதுன்னு அவங்களுக்கும் ஒரு மாதிரி புரியல. நீங்க அப்ப சீனியர் குருஸ் யாராச்சும் பிச்கான்ல இருக்காங்க இல்லையா, சீனியர் குரு. இப்போ நீங்க யூ கேன் எனிதிங் யூ வாண்ட் டு டாக் டு மீ யூ கேன். இல்ல ராதிகா மாதாஜி இருக்காங்க, இல்ல தன்மேஷ், சீனியர் பீப்புள், அவங்க கிட்ட பேசலாம். இல்ல நீங்க உங்களுக்கு இன்னும் நாமினேஷன் ஜாஸ் புரிஞ்சுட்டு பேசலாம். ஸோ இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா வெரி சீனியர் டிவோட்டீஸ் அண்ட் தே ஹவ் சீன் சோ மெனி அதர் என்ன சொல்றது எக்ஸ்பீரியன்சஸ் ஆஃப் பீப்புள் இல்லையா. ஸோ யூ கேன் ஆல்வேஸ் ரீச் அவுட் டு எனி ஆஃப் த சீனியர் டிவோட்டீஸ். அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. அதே நீங்க முதல்ல இப்போ 3வது சாப்டர் தான் வந்திருக்கோம். நீங்க ப்ரோக்ரஸ் பண்ணீங்க. என்ன சொல்றது, நீங்க இந்த 18 இது இருக்கு சாப்டர்ஸ் இருக்க முடிகிற வரைக்கும் நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நீங்க அதுக்குள்ள நம்ம ஒவ்வொரு வாட்டி படிக்கிறோம் இல்லையா, அதை உங்க லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ண பாருங்க. தட் வே யூ வில் ப்ரோக்ரஸ். அதான் எடுத்த உடனே நம்ம அடுத்த ஸ்லோகத்துல இல்லை அதுக்கு அடுத்த படிப்போம். நம்ம எடுத்த உடனே நம்ம we cannot even reach up. நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா கூட போக முடியும், இம்ப்ரூவ் பண்ணலாம். அதெல்லாம் இருக்கு. ஸோ டோன்ட் நீங்க கிருஷ்ணன் மேல நீங்க போய்க்கலாம். அதான் பிரபுஜி, அதாவது ஜாப்ல தான் எனக்கு கன்ஃபியூஷன் இருக்கு. அதுதான் கொஞ்சம் லாங் டேர்மாவே ப்ராப்ளம். அதாவது பண்ணலாமா வேணாமா, அதாவது வெளியே வந்துடலாமாங்கிற மாதிரி இருக்காது. மற்றபடி நம்ம டிவோட்டிஸா இருக்கணும் அந்த மாதிரி தாட் எல்லாம் பெருசா வரமாட்டேங்குது. அதாவது பிசினஸ் ஓரியன்டா நம்ம பண்ணிட்டு இருக்கிறத நம்ம மேற்கொண்டு பண்ணலாமா, இப்போ ட்ரஸ்ட் ஒன்று ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுல இருந்து தான் இன்ஸ்டிடியூஷன் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். anything spiritual we can always okay thank you. Okay, Hare Krishna. Thank you. So